हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु, தேங்க்யூ ஸோ மச். हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு 8th சாப்டர் ஆரம்பத்துல இருந்தாலும் பார்க்கணும்னா நம்ம 7th நேத்தி முடிச்சிட்டோம் இல்லையா மாதாஜி? 8ல இருந்து பார்க்கணும் மாதாஜி. ஓகே ஓகே. சாப்டர் வச்சிருக்காங்க கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கம், மாலை வணக்கம் அனைவருக்கும். நாம வந்து இன்னைக்கு 8வது சாப்டர் பார்க்க போறோம். அக்ஷர பிரம்ம யோகம். அதாவது பகவானை நாம வந்து எப்படி அடைய முடியும், பகவானை சென்று அடைந்தவர்களை பற்றிய விளக்கம் எல்லாம் நம்ம வந்து இதுல பார்க்க போறோம். ரொம்ப அருமையான சாப்டர். இறந்ததுக்கு பிற்பாடு ஒரு மனிதன் எப்படியெல்லாம் இறைவனை சென்று அடைகிறான் அப்படிங்கிறத பத்தி சொல்லக்கூடியது. அதை பத்தி நம்ம பார்க்கலாம். பெயர் சொல்லி வச்சு 7வது சாப்டர்ல என்ன பார்த்தோம், யார் சொல்றீங்க நம்ம கண்ணோட்டத்தை பார்த்து? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. நேத்து நம்ம பார்த்தது அப்படின்னு பார்த்தோம்னா மாதாஜி, நேத்து வந்து 3 வகையான மனிதர்கள் வந்து கிருஷ்ணனை சரணடைய மாட்டாங்க அப்படிங்கறத தான் முதல்ல பார்த்தோம். பாவம் பண்ணவங்க, மாயையில சாமி 4 வகை இல்ல 3 வகையான மனிதர்கள் வந்து இறைவனை சரணடைய மாட்டார்கள், கிருஷ்ணனை சரணடைய மாட்டார்கள்னு பார்த்தோம். 4 வகை மனிதர்கள் வந்து சரணடைவாங்கன்னு பார்த்தோம். சதுர்விதா பஜங் தேமா அப்படின்னு பார்த்தோம். இதுவும் 4 பேர் தான் சரணடையாம. அவங்க 4 பேர் தானா? நான் எழுதி வச்சது வந்து பாவம் பண்ணவங்க, மாயையில மயங்கினவங்க, அசுர சுபாவம் கொண்டவங்கன்னு எழுதி வச்சிருக்கேன். நாத்திகர் ஒண்ணு. ஓகே, இதுல நான் எழுதாது வந்து நாத்திகர் அப்படிங்கறத எழுதல. நன்றி மாதாஜி, நன்றி, நான் குறிச்சுக்கிட்டேன் அதை. அடுத்தது வந்து 4 வகையான மனிதர்கள் வந்து அவரை சரணடைவாங்க. ஒண்ணு துன்பத்துல இருக்கிறவங்க, இன்னொன்னு பொருள் தேடுறவங்க, இன்னொருத்தர் வந்து ஞானத்தை உண்மையான ஞானிகள், இன்னொன்னு வந்து ஞானத்தை தேடுபவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் வந்து அவரை தேடுவாங்க. அப்படி தேடுறவங்கள ஞானி தான் வந்து ரொம்ப உயர்ந்த மனிதர் அப்படிங்கறத பத்தி, உயர்வானவர் அப்படிங்கறத பத்தி அடுத்தது சொன்னாரு. அவருக்கு தான் கிருஷ்ணருக்கு ரொம்ப அன்பு வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். வாசுதவனே அனைத்தும் நம்ம வந்து இறைவனை சரணடைஞ்சிடணும். பூரண சரணாகதி, பரிபூர்ண ஞானத்தின் உச்சம் வந்து கிருஷ்ணரை வந்து சரணாகதி அடைகிறது தான் அப்படிங்கிறத பார்த்தோம். இத வந்து ஆசையினால அறிவு கெட்டவர்கள் தேவதைகளை வழிபடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். தேவதைகளை யார் வழிபடுவாங்க? தேவர்கள், தேவதைகள் அப்படிங்கிற வந்து சிறு தெய்வ வழிபாடு பண்றவங்க அப்படிங்கிறவங்க எல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அவங்க வந்து இந்த தேவதைகளுக்கு வந்து நான் தான் எல்லாத்தையும் கொடுக்குறேன் அப்படிங்கிறத கிருஷ்ணன் சொல்றாரு. நான் வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து எல்லா விதமான பலன், சிறு தெய்வ வழிபாடு பண்றவங்களுக்கும் வந்து எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். ஆனா அந்த சிறு தெய்வத்தை வந்து சிறு தெய்வத்துக்கு எல்லாத்தையும் கொடுக்கறதே நான் தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும் அப்படிங்கறத வந்து கிருஷ்ணன் சொல்றாரு அப்படிங்கறத பார்த்தோம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லா காலத்திலயும் வந்து கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கறத பார்த்தோம். அவரை வந்து யாரும் வந்து முழுமையாக நம்மளால அறிஞ்சுக்க முடியறது இல்ல, பக்தி பண்ணா மட்டும்தான் அவர் அந்த மாதிரி அறிஞ்சுக்க முடியும் அப்படிங்கறதையும் பத்தி பார்த்தோம். அடுத்து வந்து பிறவியிலேயே ஆசை வெறுப்புள்ள மனிதன் மயங்கி கிடந்துடுறோம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். நமக்கு வந்து பிறவி, அடுத்தடுத்த பிறவி மேல ஆசை வந்துருது, வெறுப்புனால மனிதன் வந்து நம்ம மயங்கி இருக்கோம். புண்ணியம் பண்ணவங்க, பாவமற்றவர்கள் வந்து கிருஷ்ணனை உறுதியா வழிபடுறோம் அப்படிங்கிறதையும் நம்ம நேத்து பார்த்தோம். அப்புறம் கடைசியா முடிக்கும் போது என்ன சொல்லி முடிச்சோம்னா, முக்தியை நாடி கிருஷ்ணனை சரணடையும் போது நமக்கு வந்து பிரம்மம், ஆத்தியாத்மம், கர்மம் அனைத்தையும் நமக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கடைசியில வந்து நம்ம அவரை நினைக்கும் போது அவரை முழுமையாக நம்ம உணர்ந்துருவோம் அப்படிங்கறதோட நேத்து படிச்சு முடிச்சோம் நினைக்கிறோம் மாதாஜி. மரண நேர நினைவே அடுத்த நிலையை தீர்மானிக்கிறது. நம்ம சாகும்போது என்ன நினைச்சிட்டு இருக்கோமோ அதுதான் நம்மளுடைய அடுத்த நிலைமைய தீர்மானம் பண்ணுது அப்படிங்கறதோட 10 முடிச்ச மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு மாதாஜி. அதுக்கு உதாரணமா பரத மகாராஜாவோட நான் சொன்னேன். வந்து தேவ வழிபாடு வந்து ஏன் வந்து தவறானது அப்படின்னா, தேவர்களும் பகவானுக்குள்ள அடக்கம். அவர் வந்து அவரோட அனுமதி பேர்ல தான் அவங்களும் வந்து நமக்கு வரம் கொடுக்கறாங்க. அவங்களா தன்னிச்சையா செயல்படல, அவங்களும் பகவானுக்கு கட்டுப்பட்ட நிலையில இருக்கிறாங்க. அப்படிங்கறதுனாலதான் தேவ வழிபாடு தேவையில்லை. ஒரு மரத்துக்கு வேருக்கு தண்ணி ஊத்தினா போதும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் தேவ வழிபாட்டை பத்தி நமக்கு சொல்லி இருக்கிறாங்க.
ரொம்ப அருமையா ஆமா. சொன்னீங்க. அதுல நிறைய இடையில ஒரு வெளியில இருந்து ஒரு ஸ்லோகம் சொன்னீங்க மாதாஜி, கிரண்மய என்ன பாத்துறேனா அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தையும் நீங்க சொல்லி சொல்லி அது வச்சிருந்தீங்க மாதாஜி. அது வந்து அடுத்த லெவல். நீங்க 3rd லெவல் போகும்போது ஈஷோபநிஷத்துன்னு ஒண்ணு வேதம் கொடுக்கும் அறிவு. அது நீங்க படிப்பீங்க. அதுல வரும் அந்த ஸ்லோகம், லாஸ்ட்ல வரும். ஓகே. ஹரே கிருஷ்ணா. வேதங்களும் வந்து என்ன செய்யுதுன்னா பகவானை வழிபடுது. ஒரு வேதத்தின் வழியா வந்து ஒரு மனிதர் வந்து ஒரு பக்தர் வந்து கேட்கிறாரு, இந்த பிரம்ம ஜோதியே வந்து எனக்கு மறைச்சு அது திரையை விலக்கிடு, உன்னுடைய முகத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு ஒரு பக்தர் வேண்ட மாதிரி அந்த ஸ்லோகம். அந்த அளவுக்கு வந்து நமக்கு எப்படி இருக்குது, யோக மாயையும் மகா மாயையும் நம்மள வந்து திரையிட்டு மூடி இருக்கு அப்படின்னு சொல்ல முடியுது. இன்னைக்கு 8வது சாப்டர். இதுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் 1ல இருந்து 4 வந்து அர்ஜுனனுடைய கேள்விகள். எல்லா சாப்டர்லயும் அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாரு பகவான்கிட்ட. அவருடைய சந்தேகங்கள் எல்லாம் கேட்பாரு, நமக்காக தான். அது மூலமா நாமளும் அந்த வந்து உணர நமக்கு கேட்க கூட தெரியாது. ஆனா அவர் வந்து அழகா கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? மிகச்சிறந்த கேள்வி. எவ்வாறு கிருஷ்ணரை அடைவது? அதுக்கு வந்து 4 இது இருக்கும். 8 கேள்வி கேட்பாரு. அது என்னன்னு பின்னாடி வரும், நம்ம பார்க்கலாம். அப்புறம் வந்து 5ல இருந்து 8 வரையிலும் என்ன சொல்றாங்க, இறப்பு இறுதி தேர்வு. நாம இறந்த பிற்பாடு இறக்கறதுக்கு நம்மளை எப்படி தயார் பண்ணிக்கிறது, இறக்கும் பொழுது நம்ம எதை நினைக்கணுங்கிறதுக்கு நாம எப்படி என்னென்ன நம்மளை தயார் பண்ணிக்கணும், எப்படி தயார் பண்ணிக்கணும், அதுக்கான பாடத்திட்டம் என்ன, எங்கேயாவது அது மாதிரி ஏதாவது லெசன்ஸ் இருக்கா? நம்ம காலேஜ்ல ஸ்கூல்ல எல்லாம் படிக்கிறோம். பிறப்பு இறப்பு பத்தியோ அந்த இறக்கு நேரத்துல என்ன செய்யணுங்கிறத பத்தியோ எந்த பாடத்திட்டமும் இல்லை. ஆனா நம்ம இஸ்கான் மூலமா நமக்கு வந்து இந்த பாடத்தை கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து எப்படி நம்மளை தயார்படுத்திக்கிறது, அதோடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அதுல பார்க்க போறோம். 9ல இருந்து 22 வரையிலும் பரத்தை அடைதல். அதாவது பரம்னா இறைவன், இங்க பரம் பிரம்மம். அவரை அடையணும்னா எவ்வாறு பரத்தை அடைவது, ஏன் பரத்தை அடைய வேண்டும், அவர்கள் எதை அடைகிறார்கள், இந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர் வந்து அதுல இருக்குது. கடைசியா 23ல இருந்து 28 வரையிலும் தூய பக்தியே சிறந்தது. பகவான் எல்லாத்திலையும் கடைசியா வந்து அதுதான் முடிப்பார். என்ன செய்யணும்? எல்லாத்த விட சிறந்தது பக்தி தான். அது எப்படி இருக்கணும்? மற்ற யோகிகளை விட, அதாவது கர்ம யோகி, ஞான யோகி, அஷ்டாங்க யோகியை விட தூய பக்தி யோகமே சிறந்தது. அதுதான் இந்த கலியுகத்துக்கான தர்மம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு தர்மம் சொல்லப்பட்டிருக்கு. சத்திய யுகத்துக்கு என்ன தர்மம் யாராவது சொல்ல முடியுமா? யஜ்யம் மாதாஜி, யஜ்யம். மெடிடேஷன் ஃபர்ஸ்ட். Meditation. மெடிடேஷன் தியானம் செய்யறது தான் சத்திய அவங்க யுகத்துக்கு. வயசு இப்ப 1,00,000 வயசு, அதனால வந்து they could do that long process. அதுக்கு அதனால அடுத்தது தியானம் நெக்ஸ்ட் வந்து யாகங்கள் பண்றது. ஆமா, ரெண்டு வந்து திரேதா யுகத்துல திரேதா 10,000 யுகம். வருஷம், ஆமா, துவாபர யுகத்துல வந்து கோவில் கட்டி கோயிலுக்கு போய் வந்து கோவிலுக்கு 1000 வருஷம் இருந்தது. இப்ப 100 கோவில் வருஷம் ஆயிடுச்சு. கலியுகத்துல மகாமந்திரம் தான் நமக்கு. அதுதான் இப்ப வந்து நம்ம கலியுகத்துல மகாமந்திரம் தான், வேற வழி கிடையாது. யஜ்ஞம் அதுதான் வந்து தர்மம், யுக ஹரே தர்மம். கிருஷ்ணா. தர்மம். ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ பிரபு. இப்ப இததான் நம்ம பார்க்க போறோம். 1ல இருந்து 4 வந்து அர்ஜுனுடைய கேள்விகள், 5ல இருந்து 8 இறப்பு இறுதி தேர்வு. இறுதி தேர்வு நாமளும் எழுதுறோம். 9ல இருந்து 22 பரத்தை அடைதல், 23ல இருந்து 28 வந்து தூய பக்தியே சிறந்தது. இதான் நம்ம படிக்க போறோம். இப்ப வந்து 7.29 ஸ்லோகம், 7.30 ஸ்லோகம் இங்க கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அதோட கண்டினியூஷன் தான் இங்க வருது. என்ன கொடுத்துருக்காங்க? ஜரா மரண மோக்ஷாய மாமாஷித்யதந்தியே தே பிரம்ம தத் இது கிருஷ்ணம் அத்தியாத்மம் கர்ம சாகிலம் சாதி பூதாதி தெய்வம் மாம் ஆதி யஜ்ஞம் சயே விதுகு பிரயாண காலே அபிச்சமாம் தே விதுர் யுக்த சேதசக. இதுல வந்து யாரெல்லாம், அதாவது ஜரா மரண மோக்ஷாய, இந்த பிறப்பு இறப்பு அப்புறம் மோட்சம், இதெல்லாம் யார் ஒருத்தவங்க இதுல இருந்து விடுபடணும், பிறப்பு இறப்புல இருந்து யாரெல்லாம் விடுபடணும்னு நினைக்கின்றார்களோ அத்தையவர்கள் என்ன செய்வாங்க? பரபிரம்மத்தை தான் வந்து வழிபாடு பண்ணுவாங்க. அது அத்தியாத்மம் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய கர்மம் அப்படிங்கறது வந்து இங்க சொல்லியிருப்பாங்க. அது நம்ம 7வது சாப்டர்ல 29 ஸ்லோகங்களே படிச்சுட்டோம். அதே மாதிரி அதிபூதம், அதி தெய்வம், அதி யஜ்ஞம், அதெல்லாம் வந்து என்ன அப்படிங்கறத இப்ப இந்த அர்ஜுனன் வந்து இப்ப கேள்வி கேட்க போறாரு. அதுதான் போன சாப்டர்லயே நம்ம கடைசியா கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இந்த உலகத்தை ஆள்பவர், இந்த வேத அதாவது தேவர்களையும் தேவ உலகங்களையும் ஆள்பவர் யாரு, இந்த யஜ்ஞங்களை வந்து அனுபவிப்பவர் யாரு,
எங்க புருஷனா இருக்கக்கூடியவர் யாரு, அது ஸ்ரீ தெய்வம் கிருஷ்ணா. அப்படிங்கறது எல்லாம் வந்து அந்த இதை யார் ஒருத்தன் புரிஞ்சுட்டானோ அவங்க என்ன செய்வாங்க, மரண நேரத்திலும் என்னை அடைய முடியும் அப்படின்னு பகவான் சொல்லியிருப்பாரு. அதுதான் வந்து ஷார்ட்டா சொன்னேன். இப்ப 7.30 இதான் சொல்லியிருக்காங்க. இது யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் 30. ம். ஆனந்தி மாதாஜி நீங்க படிக்கிறதா படிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்த்தம் படிச்சிருக்கு. பௌதீக தோற்றம். ஸ்லோகம் 29. பௌதீக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷ பகவானான என்னை அறிய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் வந்து 7th சாப்டர்ல இந்த செய்தியை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்கிறாரு? பௌதிக தோற்றம், இந்த பிரபஞ்சம், தேவர்கள், அப்புறம் தேவ உலகங்கள் பத்தி எல்லாம் படைத்தது யாரு, அதை கட்டுக்குள்ள வச்சிருக்கிறது யாரு, யாகங்களோட பலன்களை அனுபவிக்கிறது யாரு, அப்படி ஒண்ணு பரமபுருஷனா இருக்கக்கூடிய எண்ணெய், இதெல்லாம் யார் ஒருத்தவங்க உணர்றாங்களோ அவங்க என்ன செய்வாங்க, கடைசி நேரத்திலயும் என்ன வந்து அடைய முடியும் அப்படிங்கிறத 7.29 சொல்றாரு. 30 வந்து அதே வந்து முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும், அதான் ஜரா மரண மோக்ஷாய, அதுல இருந்து யாரெல்லாம் விடுபடணும்னு நினைக்கிறாங்களோ அத்தகைய அறிவுடையவர்கள் வந்து பக்தி தொண்டு, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக என்னை வந்து என்னோட திவ்யமான செயல்கள் பக்தி தொண்டு செய்யறது மூலமாக என்னை அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே, அவர்கள் இந்த வாழுங்காலத்திலே என்ன செய்யறாங்க, பிரம்ம நிலையை வந்து அடைகிறார்கள் அப்படின்னு சொன்னார். இதுதான் வந்து அர்ஜுனனுக்கு சந்தேகம். அதனாலதான் வந்து இந்த 8 கேள்வி அவர் கேட்கிறாரு. யார் படிக்கிறீங்க? 8.1. ஹரே கிருஷ்ணா. படிக்க மாதாஜி. அர்ஜுனன் நான் எம்பெருமானே, உத்தம புருஷரே, பிரம்மன் என்பது என்ன, அத்தியாயம் என்பது என்ன, பலநோக்கு செயல்கள் யாவை, இந்த ஜடத்தோற்றம் என்ன, தேவர்கள் யாவர், இவற்றை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து 5 கேள்வி கேட்கிறாரு அர்ஜுனன். வந்து 5 கேள்வி கேட்கிறாரு. ஒண்ணு வந்து பிரம்மன்னா என்ன, அத்தியாத்மம் என்பது என்ன, பலநோக்கு செயல்கள்னா என்ன, ஜட தோற்றம்னா என்ன, தேவர்கள் யாவர், இதுதான் அவர் கேட்கிற கேள்வி. இதுல வந்து பிரம்மன் அப்படிங்கிறது நம்ம ஆத்மா, நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா தான் இந்த இடத்துல பிரம்மன் அப்படின்னு சொல்லுது. பிரம்மன்னா உடனே பரபிரம்மனை நினைக்க கூடாது. பிரம்மன் வந்து ஆத்மாவையும் சொல்லுவாங்க, ஜட இயற்கையும் சொல்லுவாங்க, பரபிரம்மனையும் சொல்லுவாங்க. அது அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பொருள் கொள்ளணும். இந்த இடத்துல வந்து பிரம்மன்கிறது நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா. அத்தியாத்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா, அத்தியாத்மங்கிறது அந்த பிரம்மன் செய்யக்கூடிய சொரூப செயல், அதாவது அதோட இயற்கையான செயல். இயற்கையான செயல் என்ன, பிரம்மனோட இயற்கையான செயல் என்ன? நீங்க தான் யாராவது சொல்லுங்க. படைக்கிறது. நான் அந்த பிரம்மனை சொல்லல பிரபு, நம்ம உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவை நான் பிரம்மங்கிறேன். நம்ம ஆத்மாவோட இயற்கையான செயல் என்ன? பரமாத்மா கிட்ட சேரணும், அதுதான் ஆத்மாவோட இது. நம்ம இறைவனோட இதுலயே பக்தி தொண்டிலேயே இருந்து பக்தி தொண்டு, பகவானுக்கு தொண்டாற்றுதல் தான் அதோட இயற்கையான செயல். அதுதான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அத்தியாத்மம்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. பலநோக்கு செயல்கள்னா என்ன? ஹரே கிருஷ்ணா. எல்லாமே கேட்டீங்க. பலநோக்கு செயல்கள், ஃப்ரூட்டி ஆக்ஷன்னா என்ன? நம்ம இந்த உடல்ல வளர்க்குறோம் இல்லையா, நம்ம இந்த உடலுக்குள்ள இருக்க ஆத்மா இருக்கு நம்ம. ஆனா இந்த உடல் வந்து உடலுக்குள்ளதான் இந்த ஆத்மா குடியிருக்குது. அப்ப இந்த உடலையும் நம்ம பாதுகாத்தாகணும். அப்ப இந்த உடலுக்கு தேவையான செயல்கள்லாம் நம்ம செய்வோம். அதுதான் பலநோக்கு செயல்கள், நம்ம செய்யக்கூடிய செயல்கள். அடுத்தது ஜட தோற்றம். ஜட தோற்றம்ங்கிறது இந்த பிரபஞ்சம், தேவர்கள்ங்கிறது மேல இருக்கக்கூடிய தேவர்கள். ஒரு நிமிஷம், அடுத்த படிங்க. ஹலோ, கிளாஸ்ல இருக்காங்க.
ம், ம், ம். செகண்ட் ஸ்லோகா வாசிங்க. மதுசூதனரே, யாகங்களின் இறைவன் யார்? உடலில் அவர் எவ்வாறு வசிக்கின்றார்? பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் உம்மை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? ஹரே சரி. கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இதுல 3 கேள்வி கேட்கிறாரு. யாகங்களின் இறைவன் யாரு? அவர் உடலில் எங்க வசிக்கிறாரு? எவ்விதம் வசிக்கிறாரு? பக்தி தொண்டுல ஈடுபடக்கூடியவங்க மரண காலத்துல உங்களை எப்படி நினைக்க முடியும்? இந்த 3 கேள்வியை வந்து இப்ப கேட்கிறாரு பகவான். அர்ஜுனன். யாகங்களின் இறைவன் யாரு? எங்க அக்னி புருஷன் யாரு? ம்? சூரியனா? ஆஹா, பரமாத்மா. கிருஷ்ணர் தானே மாதாஜி, ஆ, பரமாத்மா. பரமாத்மா நம்ம இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா. அவர் எங்க வசிக்கிறார்னா நம்ம இதயத்தில் வசிக்கிறார். பக்தி தொண்டில் ஈடுபடுவோர் மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? இந்த கேள்விக்கு வந்து பதில் பின்னாடி வரும், நம்ம படிக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா அதுதான் அந்த 8 கேள்வி இங்க இருக்கு. 8 கேள்வியில ஃபர்ஸ்ட் பிரம்மம்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அது பிரம்மம்ங்கிறது இந்த இடத்துல ஆத்மா, அதாவது நம்முடைய ஜீவன், உள்ளுக்குள்ள இருக்க ஜீவன். அதோட அழியாத வாழ்க்கை, அதாவதுன்னா அது எட்டர்னல், நித்தியமானது, அழியாதது அப்படிங்கிற செகண்ட் சாப்டர்லயே படிச்சுட்டோம், அது அழியாதுன்னு. அடுத்தது அத்தியாத்மா அப்படின்னா யாரு? அத்தியாத்மான உடலின் கட்டுப்பாட்டாளர். அவர் தான் வந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவனுடைய சுய இயல்பு என்ன அப்படின்னா நம்ம வந்து பகவானுக்கு தொண்டாற்றுதல். அடுத்தது கர்மா, பலநோக்கு செயல்கள். அது என்ன அப்படின்னா பொருள் உடலுக்கு, நம்ம இந்த உடலை நம்ம வாழ வைக்கிறதுக்கு நம்ம செய்யக்கூடிய கர்மங்கள், செயல்கள், அதுதான் வந்து இங்க கர்மா. அதிபூதா அப்படின்னா யாரு? இந்த இடத்துல பொருள் இயற்கை. பொருள் இயற்கைங்கிறது இந்த பிரபஞ்ச தோற்றம். அடுத்தது வந்து அதி தெய்வம். அதி தெய்வம்னா யாரு அப்படின்னா இது ஈஸ்வரா முருகா. இந்திராணி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. மியூட் போட்டுங்க. இதில் அனைத்து தேவ தேவியர்களும் அடங்கும். அப்படின்னா என்ன? எல்லா தேவ தேவியர்களும் அடங்கிய உடல் வந்து பகவானுடைய அந்த விஸ்வரூப தோற்றம். அந்த இதுதான் வந்து இங்க அதி தெய்வம். அதி யஞ்ஞா அப்படின்னா என்ன? அதி யஞ்ஞ தியாகத்தை அனுபவிப்பவர் யாரு? பரமாத்மா. அவர் எங்கே வசிக்கிறார்? அனைவரின் இதயத்திலும் வசிக்கிறார். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது? இதுதான் நம்ம வந்து கையாளணும். நாம செய்ய வேண்டிய வேலை எதுன்னா வாழ்நாள் முழுவதும் பயிற்சி, நினைவு. நம்ம வந்து இதை பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நாள் 2 நாள்ல, நம்ம லைஃப் லாங் வந்து இதை பயிற்சி பண்ணினாதான் கடைசி நேரத்துல பகவானை நினைச்சுக்கிட்டே நம்மளால உயிர் விட முடியும் அப்படிங்கறத சொல்றாங்க. அர்ஜுனனின் கேள்விகள். 7வது அத்தியாயத்தின் இறுதி 2 பதத்தில் கிருஷ்ணர் சில தொழில்நுட்ப சொற்களை பயன்படுத்தினார். அர்ஜுனன் அவற்றை தெளிவுபடுத்துவதற்காக 8 கேள்விகள் இங்க கேட்கிறாரு. கிருஷ்ணர் முதலில் 7 கேள்விகளுக்கு விடையளிக்கிறார். பிறகு 8வது கேள்விக்கான பதிலை விளக்குகிறார். அந்த 2 ஸ்லோகம் அதுக்காக தான் கொடுத்திருந்தாங்க. 7.29 and 30. அதுலயே வந்து பகவான் வந்து ஒரு குழு கொடுத்துட்டாரு அடுத்தது என்னங்கிறத. அதை வந்து இவர் வந்து இந்த இடத்துல வந்து தெளிவுபடுத்துறதுக்காக இந்த கேள்விகளை இந்த சாப்டர்ல கேட்கிறாரு. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மன், அது வந்து நம்மளுடைய ஆன்மீக ஆத்மா, உள்ளுக்குள்ள இருக்கிறது. அத்தியாத்மா அப்படின்னா ஜீவாத்மாவின் இயற்கையான அந்த சொரூப நிலை. கர்மாங்கிறது பலநோக்கு செயல்கள். அதிபூத பௌதீக இயற்கை, இந்த ஜட தோற்றம், பிரபஞ்சம். அதி தெய்வ தேவர்களின் தலைவன். அதி யஜ்ஞ யாகத்தின் இறைவன். அவரு தானே எல்லா யாகத்தையும் அனுபவிக்கிறாரு, யஜ்ஞ புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அது எங்க வீட்டிற்கும் இடம் எது? நம்முடைய இதயம். அதுக்குள்ள மரண நேரத்தில் கிருஷ்ணரை நினைவு கொள்வது எங்கனம். இந்த 8 கேள்வியை தான் வந்து அர்ஜுனன் இப்ப பகவான்கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு பதில் இப்ப சொல்லுவாரு. படிங்க 8.3. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தம முதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதுமாகும். அதன் ஸ்வபாவமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறான். ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து 3 கேள்விக்கு பதில் சொல்லிட்டாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? பிரம்மன் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும். நம்முடைய ஆத்மா வந்து அழிக்க முடியுமா? முடியாதா? அழிக்க முடியாது. அப்ப அது அழிவற்றது, உன்னதமானது, அது எட்டர்னல். அதனாலதான் அது வந்து பிரம்மன் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அதன் சுபாவம் என்ன?
சுபாவம்ங்கிறது இங்க ஜீவாத்மாவை தான் சொல்றாங்க. அதுதான் வந்து இங்க அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகின்றான். அதோட சுபாவம் வந்து பகவானுக்கு தொண்டு செய்தல், அதுதான் வந்து சுபாவம். அப்படிப்பட்ட ஜீவாத்மாவை தான் இங்க வந்து அத்தியாத்மா அப்படின்னு சொல்றாங்க. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள். ஜீவாத்மா வந்து இந்த உடல்ல வந்து குடியிருக்கு. இது வந்து வாடகை வீடு. நமக்கு வந்து நம்மளுடைய சொந்த வீடு எங்க இருக்கு? கோலோக பிருந்தாவனம் இல்லாட்டி வைகுண்ட லோகங்கள், அதுதான் நம்ம சொந்த வீடு. நாம வந்து இப்ப வாடகை வீட்டுல குடியிருக்கிறோம். இந்த வாடகை வீட்டுல குடியிருக்கும் போது அந்த உடலுக்கு தேவையான செயல்கள்லாம் செய்யறோம் இல்லையா? பலன் நோக்கு செயல்கள், கர்மங்கள். ஏன்னா நம்ம வாடகை கொடுக்கல, சும்மா இருக்கிறோம். அப்ப அந்த உடலுக்கு தேவையான வேலையெல்லாம் நம்ம செய்யறோம். அதுதான் வந்து இங்க கர்மா அப்படின்னு வந்து சொல்லப்படுது. போர் படிங்க. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூத எனப்படும் சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதிதெய்வ எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக வீற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதியக்ஞ யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன். இதுல 4 கேள்விக்கு பதில் சொல்லிட்டாரு. முதல்ல ஃபர்ஸ்ட் 3 கேள்விக்கு பதில் சொன்னார் பகவான். இதுல 4 கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு? எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை. பௌதிக இயற்கைங்கிறது இந்த இடத்துல நம்ம உடலையும் எடுத்துக்கலாம், இந்த பிரபஞ்சத்தையும் எடுத்துக்கலாம். ரெண்டுக்கும் மாற்றங்கள் இருக்கா இல்லையா? ஹரே கிருஷ்ணா. யார் வேணா சொல்லலாம். உடல் மாற்றம் அடையுதா இல்லையா? மாற்றம் அடையும். மாற்றம் தினசரி அடையுது. மாற்றம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கு மாதாஜி. குழந்தையா இருந்து இப்ப வந்து இவ்வளவு பெருசா நம்ம வந்திருக்கோம்னா மாற்றங்களாலதான் வந்திருப்போம். அது மாதிரி பௌதிக இயற்கை பிரபஞ்சங்களும் மாற்றம் அடையுதா இல்லையா? மாற்றம் அடையுது இல்லையா? அப்ப வந்து குளிர்காலம், மழைக்காலம், வெயில் காலம், இளவேநீர் காலம்னு ஏகப்பட்ட காலம் வருது. அதெல்லாம் வந்து இயற்கையோட மாறுதல் தான் இல்லையா? அந்த மாதிரி மாறிக்கொண்டே இருக்கக்கூடியதுதான் அதிபூத அப்படின்னு இங்க சொல்றாங்க. அதிபூதம்னா நம்ம உடல்லயும் மாற்றங்கள் வருது, பௌதிக இயற்கையிலயும் வந்து மாற்றம் அடையுது. அதிபூத, அதுதான் அதிபூத. அப்புறம் சூரியன், சந்திரன் போன்ற மற்ற தேவர்களும் நீங்க எடுத்துக்கலாம். சிவன், பிரம்மா, இன்னும் இருக்கக்கூடிய விநாயகர், முருகன் எல்லாத்தையும் எடுத்துங்க. எல்லா தேவர்களும் பகவானுடைய விஸ்வரூப தோற்றத்துல இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த பகவானுடைய அந்த விஸ்வரூப தோற்றம் தான் ஆதி தெய்வம், ஆதி தெய்வம் அப்படின்னு நம்மளால சொல்லலாம். ஆதி பூதம், ஆதி தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். அதுன்னு சொல்லப்படுது. அடுத்தது, உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் யார் வசிக்கிறா? பரமாத்மா. அந்த பரமாத்மாக இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணருடைய இன்னொரு விரிவங்கம், இன்னொரு அவருடைய அவதாரம் அப்படின்னு வச்சுக்கலாம். அவர் என்ன செய்யறாரு? அதியஞ அப்படின்னு அழைக்கப்படுகிறார். அவர் தான் வந்து யாகத்தின் இறைவன். நம்ம செய்யக்கூடிய யாகத்தோட பலன்கள்லாம் அடையக்கூடியவர் யாருன்னா நம்ம இதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மா அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. அதான் பிரம்மன் அப்படிங்கிறது அழிவற்றதும் உன்னதமான ஜீவன். நம்மளுடைய ஜீவாத்மாவை தான் இந்த இடத்துல பிரம்மனாவது. உடனே இறைவனை நம்ம எடுத்துக்க கூடாது இந்த இடத்துல. அத்தியாத்மா அப்படிங்கிறது நித்தியமான இயற்கை. அதோட இயற்கையான சுபாவம் என்ன? பகவானுக்கு சேவை செய்தல். அதுதான் அதோட இயற்கை. அதுதான் அத்தியாத்மா. கர்மா, ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள். நம்ம எல்லாம் இந்த உடல்ல இருந்தோம்னா நமக்கு இதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இதுக்கு ட்ரெஸ் போடணும், இதுக்கு வந்து வேலை செய்யணும், கை காலெல்லாம் அசைகிறதுக்கு வேலை கொடுக்கணும், இப்படி நமக்கு நிறைய இருக்குல்ல. அந்த மாதிரி செயல்கள் எல்லாம் தான் கர்மா. நம்ம இந்த ஜட உடலை வளர்க்குறோம். அதிபூத, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை. நம்ம உடலும் மாறுது, இந்த பிரபஞ்ச தோற்றமும் மாறிக்கிட்டே தான் இருக்குது. அதுதான் வந்து அதிபூதம். அதி தெய்வம், அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம். இது நீங்க 11ஆவது சாப்டர்ல அழகா பார்க்கலாம். அது எங்க ஜீவன்கள் இதயத்தில் பரமாத்மாக வீட்டிற்கும் பரமபுருஷ பகவான் தான் அது எங்க. அவர் எங்கே வசிக்கிறார்னா நம்ம இதயத்துல, அனைவருடைய இதயத்திலும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது 5 யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஐபோன். ஹரே கிருஷ்ணா. யாரு ஐபோன் தெரியல பேரு. நான் சொல்லவா? ஐபோன் கை ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க மாதாஜி யாரோ. சரி நீங்க படிங்க, அவங்க அன்மியூட் பண்ணலாம். சரி. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகிறான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை.
பகவான் அழகா சொல்லிட்டாரு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். அந்த ம். காலம் ஏவ ஸ்மரன் முக்தா கலேவரம் எப்ரயாதி சமத்பாவம் யாதினாஸ்யஸ்ர அசம்சயக அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாரு? இறுதி காலத்துல எல்லாருக்கும் என்ன வரும்னா ஒரு மரண காலங்கிறது கண்டிப்பா ஒண்ணு. பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு உண்டு. அந்த இறக்கக்கூடிய அந்த நேரத்துல என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு பகவானை மட்டுமே நினைச்சுக்கிட்டு யாராவது உடலை விட்டாங்கன்னா அவன் என்ன செய்யறாங்க? அப்படிப்பட்ட ஆத்மா நேரா பகவானுடைய அந்த உலகத்துக்கு சென்றடையுது. இதுல எந்தவித சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறாரு. அதே விட்டுட்டு நாம இந்த பௌதிகத்துல ஐயோ நம்ம மனைவியை விட்டுட்டு போறோமே, நம்ம குழந்தைய விட்டுட்டு போறோமே, இல்ல அப்படி வேற ஏதாவது யாரெல்லாம் நினைக்கிறோமோ, இப்போ ஒரு நம்ம மனைவியை நினைச்சோம்னா ஒரு பெண் உடலே அடுத்த பிறவியில் கிடைக்கும். ஒரு பெண் இறக்கும் பொழுது ஆணையை நினைச்சு கணவனை நினைச்சு உயிரை விட்டாங்கன்னா அடுத்த பிறவி ஆணா கூட பிறக்கிறாங்க. இது சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, நான் சொல்லல. அதனால எதை நினைச்சுக்கிட்டு நம்ம உயிரை விடுறோமோ அடுத்த பிறவி நமக்கு அதுவாக ஆகிறது. அதனால என்ன செய்யணும்? நாமெல்லாம் பகவானை நினைக்கிறதுக்கு நாம நம்மள பயிற்சி பண்ணணும். இறைக்கும் பொழுது நம்ம பகவானை நினைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது பின்னாடி இதுலயே சொல்லி தருவாங்க. கிருஷ்ணரை மரண காலத்தில் எவ்வாறு அறிய முடியும்? இப்போ இந்த கேள்வியே வந்துடுச்சு. நம்ம கடைசி நேரத்துல கடவுளை எப்படி நினைக்க முடியும்? நம்மளே பல துன்பங்கள்ல இருப்போம். அதாவது ஒரு உயிர் உடலை விட்டு பிரியும் பொழுது 10,000 தேள் கொட்டினா எப்படி வலிக்குமோ அந்த மாதிரி வலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கும் சரியா தெரியாது. அந்த மாதிரி ஒரு வலி உணர்வுல எங்க பகவானை நினைக்கிறது நம்மளால முடியுமா அப்படின்னு கேட்கிறோம். நினைவில் கொள்வதால் எப்படி? தூய பக்தர்களுக்கு மட்டுமே சாத்தியம். பக்தர்களுக்கு மட்டும்தான் அது சாத்தியம், எல்லாருக்கும் அது சாத்தியம் இல்லை அப்படின்ட்டாங்க. பயிற்சி செய்வதன் மூலம். எப்படி பயிற்சி செய்யறது? சத்துவ குணத்தில் வாழ்வதால், கிருஷ்ணரை நினைத்து கொண்டு சேவை செய்வதால், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபிப்பதால், தடைகளை பொறுத்துக் கொள்வதால். 4 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ஒண்ணு, நம்மளுடைய குணங்கள் 3 விதமான குணங்கள் இருக்கு. சத்துவ, ரஜோ, தமோ. அந்த ரஜோ தமோ தள்ளிவிட்டு சத்துவ குணத்துல நம்ம வாழணும். சத்துவ குணமான சாப்பாடை சாப்பிடணும். சத்துவ குணத்துலனா எப்படி? அடுத்தவங்க எல்லாரையும் சமமா நினைக்கணும், யாருக்கையும் சண்டை போடக்கூடாது, பொறாமப்படக்கூடாது. இந்த மாதிரி நல்ல குணங்கள் எல்லாம் வளர்த்துக்கிட்டோம்னா அது சத்துவ குணம். அந்த குணத்தை வளர்த்துக்கணும். அடுத்தது எப்ப பார்த்தாலும் பகவான் கிருஷ்ணருக்கு நம்ம சேவை பண்ணிக்கிட்டே இருக்கணும். காலம் முழுக்க நம்ம என்ன செய்யணும்னா அவருக்கு பக்தி தொண்டு ஆற்றணும். அந்த நிலை. 3வது ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப நம்ம என்ன செய்வோம்? அவரை உள்ளூர நம்ம உணர ஆரம்பிப்போம். அடுத்தது தடைகளை பொறுத்து கொள்ளணும். நமக்கு இந்த பக்தி சேவை செய்யறது கூட ஏகப்பட்ட தடை வரும். அந்த தடைகள் எல்லாம் தாண்டி நம்ம பகவான்கிட்ட என்ன செய்யணும்? பக்தி சேவை செய்யணும். இந்த மாதிரி நாம பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா நாமளும் ஒரு பக்தருடைய நிலைக்கு வருவோம். நம்மளாலையும் பகவானை நினைக்க முடியும். இதான் கடைசி காலத்துல நம்ம பகவானை அடையறதுக்கான ஒரு வழி அப்படின்னு இதை சொல்றாங்க. பலன். பரமபுருஷனின் திவ்யமான இயற்கையை அடைகின்றான். இந்த மாதிரி செயல்படுறதுனால அவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குது? இறைவனுடைய அந்த நித்திய லோகத்துக்கு போறாங்க. ஆசைகள் உடனடியாக நிறைவேறுது. எதனால? என்னன்னா உங்களுக்கு வருது, பாவங்கள் அற்ற, பாவம் செய்யக்கூடாது, முதுமையற்ற அந்த அந்த உலகத்துக்கு போனா என்ன கிடைக்கும்னா அந்த உலகத்துல பாவ புண்ணியமே கிடையாது. எல்லாமே அங்க சமம். அந்த பாவம்னு அந்த இந்த இடத்துல கிடையாது, துன்பங்களும் கிடையாது. புண்ணியம்ங்கிறது அது அந்த பாவ புண்ணிய கணக்கே அங்க வராது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள்லாம் உத்தமமான செயல்களாக தான் இருக்கும். இந்த பாவம் புண்ணியம்ங்கிறதெல்லாம் இந்த பூலோகத்துல மட்டும்தான். அந்த பகவானுடைய உலகங்கள்ல பாவங்கள் அற்றது, முதுமையற்றது, வயசாகாமம். அங்க எப்போதும் ஒரு இளமையோட இருப்பாங்க. பகவான் கிருஷ்ணர் இது போர்க்களத்துல போர் புரிஞ்சாரு, குருஷேத்திர போர்க்களத்துல. அப்போ அவர் பார்த்தா ஒரு 25 வாலிபனோட தோற்றத்துல இருந்தாரு. ஆனா ஆக்சுவலா அவரோட வயசு என்னன்னா 125ஆம். 125 வயசுக்கே அவர் இளமையான தோற்றத்தோட இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரிதான் அந்த உலகத்துக்கு நாம போனா நமக்கு முதுமைங்கிறதே வராது, இளமையோட இருப்போம். அடுத்தது மரணமற்ற. அங்க பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, மரணமற்ற நிலை. அதுதான் அந்த நிலை. அடுத்தது சோகமற்ற. துன்பம், நம்ம துன்பம் வந்தாதான் சோகம் அடைவோம். துன்பங்களே அங்க கிடையாது. பசி இல்லாத. நம்ம இங்க என்னத்தை சாப்பிடலாம், புதுசு புதுசா வெரைட்டியா சாப்பிடணும்னு எல்லாம் ஆசைப்படுறோம். ஃபாரின் கண்ட்ரில இருந்து வர உணவெல்லாம் நம்ம இப்ப சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஆனா நம்ம பசிக்குதா பசிக்கலையாங்கிறதே கேள்வி கிடையாது. ஆனா புதுசு புதுசா சாப்பிடணுங்கிற ஆசை இருக்கும். ஆனா அங்க பசிங்கிற அந்த உணர்வே இருக்காது. அந்த நிலையில இருப்போம் அப்படிங்கிறாங்க. தாகம் இல்லாத. நமக்கு இங்க என்ன செய்யுது? வறட்சி நமக்கு இருக்கு இல்லையா? அது கூட அங்க இருக்காது அப்படிங்கிறாங்க. நம்ம விரும்பி வேணும்னா சாப்பிடலாம்,
இல்லைன்னாலும் தண்ணி வேணாலும் குடிச்சுக்கலாம். ஆனா வந்து பசி தாகம்ங்கிற அந்த வாட்டாது நம்மள, அந்த உடலை வந்து வருத்தாது அப்படிங்கிறாங்க. ஆனந்தமான ரொம்ப சந்தோஷமான நிலையில ஆசைகள் உடனடியாக நிறைவேறும். நம்ம ஆசைப்படுறது கூட அங்க நிறைவேறும். இதுதான் வந்து அந்த உலகத்துக்கு சென்றவர்களுடைய அடையக்கூடிய பலன்கள். பகவான் வந்து கையை பிடிச்சு அழைச்சிட்டு போவ காத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா நம்ம வந்து கையை கொடுக்கவே மாட்டோம். கையை வந்து பகவான் பக்கம் கொடுக்கவே மாட்டோம். இது வந்து யக்ஷ பிரச்சனம் அப்படின்னு ஒரு கதை. இந்த கதை வந்து உங்களுக்கு லெவல் 1ல சொல்லியிருப்பாங்க. யாருக்காவது தெரியுமா தெரியாதா? அது மட்டும் தெரியாதவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லைன்னா அட்மிட் பண்ணி சொல்லுங்க எனக்கு தெரியாது அப்படின்னு. தெரியாது மாதாஜி, தெரியாது. தெரியாது, ஓகே, அப்படின்னா நான் சொல்லிடுறேன். இந்த கதை எப்படின்னா, இவங்க வந்து ஃபாரஸ்ட், அந்த இது வந்து துரியோதனன் வந்து சூதாடி பஞ்ச பாண்டவர்களையும் காட்டுக்கு அனுப்பிடுறான் இல்லையா, வனவாசத்துக்கு அனுப்புறான். 12 வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஞ்ஞாத வாசம், யார் கண்ணிலையும் தெரியாம மறைஞ்சு வாழணும் அப்படின்னு. அந்த நிலையில அவங்க போய் காட்டுல வசிக்கும் பொழுது ஒரு தடவை என்ன ஆகுதுன்னா, ஒரு முனிவர் வந்து யாகம் செய்வாங்கல்ல, அந்த அரணிக்கட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த அரணிக்கட்டை வந்து ஒரு மானோட கொம்புல மாட்டிக்கிட்டு அது ஓடுது. அந்த முனிவர் வந்து இவங்கள்ட்ட சொல்றாரு, அந்த அரணிக்கட்டை எனக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. சரி அப்படின்ட்டு இந்த என்ன செய்யறாரு, தர்மபுத்திரர் தன்னுடைய தம்பிகளை அனுப்புறாரு. நீ போய் மீட்டு கொடுத்துட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு. எல்லாரும் ஓடுறாங்க, தேடுறாங்க. மான் போன இடமே தெரியல, எங்க போச்சுன்னே தெரியல. அவங்க வந்து ரொம்ப சோர்ந்து போய் தண்ணி தாகம் களைப்பு அடைஞ்சிடுறாங்க. சரி, எங்க தண்ணி இருக்கா பாருங்க குடிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது தேடிட்டு ஃபர்ஸ்ட் வந்து நகுலன் போறான். நகுலன் போய் என்ன செய்யறான், அங்க ஒரு இடத்துல தண்ணி இருக்குது, நீர்நிலை தெரியுது. அந்த தடாகத்துல போய் தண்ணி குடிக்கிறதுக்கு அவளோட குடிச்சிட்டு அண்ணங்களுக்கெல்லாம் கொண்டு போகலாம்னு அதை போய் குடிக்கும் போது ஒரு குரல் சொல்லுது, நிறுத்து, தண்ணியை குடிக்காத, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்குது. ஆனா அவனுக்கு தண்ணி தாகம் அதிகமா இருக்கிறதுனால அந்த பேச்ச காதுல வாங்காம அவன் தண்ணி எடுத்து குடிக்கிறான். சுருண்டு விழுந்து இறந்து போயிடுறான். அடுத்தது அவனை காணுமேன்னு அடுத்து சகாதேவன் போறான், அவனுக்கும் அதே நிலை. அடுத்தது அர்ஜுனன், அடுத்தது பீமன், எல்லாரும் வரிசலா போய் எல்லாரும் 4 பேரும் இறந்துடுறாங்க. கடைசியா நம்ம தம்பிகள்லாம் போனவங்க எல்லாம் காணுமே அப்படின்னுட்டு தர்மபுத்திரர் வராரு. அவருக்கும் தண்ணி தாகம். அவருடைய இந்த நிலைமையை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டு அவரும் தண்ணி குடிக்க போறாரு. அப்ப அந்த குரல் வந்து இவருக்கும் கேட்குது, தண்ணியை குடிக்காத, நான் சொல்றதை மீறி குடிச்சதுனாலதான் உன் தம்பிங்களுக்கு இந்த கதி வந்தது, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு, அப்பதான் நான் வந்து உனக்கு வந்து தண்ணி கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாரு அந்த குரல். உடனே சரின்ட்டு அப்படின்னா கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னா நிறைய கேள்விகள், எக்கச்சக்கமான கேள்விகள் அந்த வந்து யக்ஷன் கேட்கிறாரு. இவரும் அதுக்கான பதில கரெக்டா சொல்லிட்டே வராரு. அந்த கேள்வியில ஒரு கேள்விதான் வந்து இந்த இது என்ன கேள்வினா, கடைசியா இந்த உலகத்திலேயே ஆச்சரியமான விஷயம் எது, அற்புதமான விஷயம் எது சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அந்த கேள்விக்கான பதில் தான் ஸ்ரீமத் பாகவத்துல வருது. இந்த ஸ்லோகம் 7th கேண்டோ 2nd சாப்டர் 57வது ஸ்லோகமா இருக்குது. அகானி அகானி பூத்தானி கச்சந்தீக யமாலயம் சேஷாஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதப்பரம் அப்படின்னு பதில் சொல்றாரு. அப்படின்னா என்ன, இந்த உலகத்துல ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிஷமும் 100,000கணக்கான ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் வந்து என்ன சந்திக்குது, மரணத்தை. எல்லாம் வந்து இறந்து போகுது. ஒரு பக்கம் பிறப்பு, ஒரு பக்கம் இறப்பு நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் இந்த இறப்பை பார்த்துட்டோம், இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். நாம என்னமோ என்ன நினைக்கிறோம், ஒவ்வொரு மனிதர்களும் நாம மரணமே அடைய மாட்டோம், மரணமற்ற நாம அப்படின்னு நினைச்சு மரணத்துக்கு தயாராகவே இல்லை. இந்த உலகத்துல இதுதான் ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம் அப்படிங்கிறாரு தர்மபுத்திரர். ஏன்னா நம்ம மரணத்தை பாக்குறோம், ஆனா நமக்கு என்னமோ மரணம் இல்லாத வாழ்வே நம்ம இருக்க மாதிரி நம்ம என்ன செயல்கள் எல்லாம் என்ன செய்வோம், நிறைய சொத்து சேர்ப்போம். எதுக்காக, நம்ம என்னமோ இதை அனுபவிக்க போறோம் அப்படின்னு நினைச்சு. அதான் வந்து அதுக்கு அற்புதமான விஷயம் அப்படின்னு சொன்னோன்னா, அது வந்து நீங்க யாரு இத்தனை கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னு என்னன்னா, அந்த யட்சன் வந்து இவருக்கு முன்னாடி தோன்றாரு. அவர் சொல்றாரு, நான் ஒரு யட்சன், வந்து உன்னை சோதிக்க தான் வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, உனக்கு ஒரு வரம் தரேன், நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னேன், உனக்கு ஒரு வரம் தரேன், உன்னோட தம்பிகள்ல யாராவது ஒருத்தருக்கு நான் உயிர் தரேன், யாரை எழுப்பிக்கிற அப்படின்னு கேட்டோம்னா அவரு நகுலன் பேரை சொல்றாரு. உடனே அந்த யட்சனுக்கு ஒரு ஆச்சரியம், உன்னோட தம்பி பீமனும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைய வந்து குந்தியோட பிள்ளைகள் வந்து பீமன், அர்ஜுனன், தர்மன், மாத்திரியோட குழந்தைங்க தான் நகுல சகாதேவன்.
நீ ஏன் வந்து மாற்றாந்தாய் பிள்ளை வந்து கேக்குற? உன்னோட தம்பிக்கு வந்து வீரத்துல சிறந்த பீமன் இருக்கான், வில்லாளி விஜயன் இருக்கான், உன்னை விட்டுட்டு எதுக்கு நகுலனை கேக்குற அப்படின்னா, என்னோட தாய்க்கு நான் இருக்கிறேன், என்னுடைய சிற்றன்னைக்கு ஒரு மகன் வேணும் இல்லையா அப்படின்னு சொன்னான்னா, அவருடைய நேர்மைக்கு மெச்சி நீ எல்லா தம்பியும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி 4 பேருக்கும் திருப்பி உயிர் கொடுக்குறாராம். அதுதான் இந்த கதை. இது வந்து யாரு அந்த யட்சன், நீங்கள் யாரு அப்படின்னு கேட்டோம்னா, நான் தான் தர்மபுத்திரன், உன்னோட நீ தான் என்னோட அம்சமா வந்து பிறந்திருக்க அப்படின்னு வந்து உருவத்தை காட்டுவாரு. இது வந்து மகாபாரதத்துல ஒரு பாட்டு வருது, யக்ஷ பிரச்சன்னம் அப்படின்னு நிறைய கதைகள்லாம் அதுல இருக்குது. அந்த இது வந்து இப்ப இதுக்கு சொல்றாங்க, நம்ம வந்து இறப்புங்கிறது எல்லாருக்கும் வந்து உரியது. அதை தெரிஞ்சுக்காம நாம வந்து என்ன செய்யறோம், இறப்புக்கான தயார் நிலைன்னா என்ன? இறப்புக்கான தயார் நிலைங்கிறது நாம இந்த உலகத்தை விட்டு போயிடுவோம், நமக்கு இது சொந்தம் இல்லை, திரும்பி இந்த உலகத்துக்கு வரக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இறைவனோட உலகத்துக்கு போறதுக்கு நாம என்ன பண்ணணுமோ அதை செய்யறது தான் இது அப்படிங்கறத சொல்றாங்க. 8.6 மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கப்படும். ஒருவன் தனது உடலை விடும்போது எந்த நிலையை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு எம் வாபி ஸ்மரன் பாவம், எதை நினைக்கின்றானோ அந்த நிலையே அவனுக்கு கிடைக்குது. ஒருத்தன் வந்து அதுதான் பகவானை நினைச்சுக்கிட்டே என்ன நினைச்சுக்கிட்டே உயிரை விட நீ என்னோட லோகத்துக்கு வருவ அப்படிங்கிறாரு பகவான். அதனால நம்ம என்ன நினைக்கணும், பகவானே நினைக்கணும். இப்ப பரத மகாராஜா என்ன மானம் நினைச்சுக்கிட்டே உயிரை விட்டாரு, பருவிரைவி அவர் மானாக பிறந்தாருங்கிறது நமக்கு வந்து சரித்திரத்துல நம்ம படிச்சிருக்கிறோம். அதனால நாம வந்து என்ன செய்யணும், மரணத்திற்கு பிறகு ஒருவன் அடையும் நிலைக்கு பொதுவான சட்டமே இதுதான். உடலை விடும்போது ஒருவன் எந்த நிலை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அடைகின்றான். இது வந்து சாஸ்திரங்கள்ல உறுதியா சொல்லி இருக்கிறாங்க. அப்ப நாம யாரை நினைக்கணும் அப்படிங்கிறத நாம தான் செலக்ட் பண்ணிக்கணும். எப்போது ஒருவன் மரணமடைவான் என்பது நிச்சயம் இல்லை. நமக்கெல்லாம் தெரியுமா எந்த காலத்துல நமக்கு இறப்பு வரும்னு? பீஷ்மருக்கு இருக்கு, அவருக்கு வந்து இச்சாவரம் வாங்கியிருக்கிறாரு, எப்போ வந்து சாகணுங்கிறது வரமா அவருக்கு இருக்குது. ஆனா நமக்கெல்லாம் கிடையாது, எப்போ நம்ம இறப்போங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக மரணம் அடைவான் என்பது நிச்சயம். எல்லாருக்கும் மரணம் நிச்சயங்கிறது தெரியும், ஆனா எப்ப நடக்குங்கிறது தெரியாது. ஒருவன் எந்த வினாடியிலும் மரணம் வரலாம் என்று தயாராக இருக்க வேண்டும். இன்னைக்கு இருக்க நாம நாளைக்கு இருப்போமாங்கிறது தெரியலன்னா அதுக்கு தயாரா நம்ம எந்த நேரமும் ரெடியா இருக்கணும். மரணத்தை கண்டு பயப்படக்கூடாது, அதுக்கு ரெடியா இருக்கணும் அப்படிங்கிறது இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. நாம் எந்த நொடியில் உயிரை விட்டாலும் நமது ஒரே கடமை கிருஷ்ணரை நினைத்து கொண்டிருப்பது. அதன் மூலம் நாம் வெற்றி அடையலாம். இதுவே நமது ஒரே கடமை. ஆக மொத்தம் நம்ம என்ன சொல்றாங்க, எப்போதும் கிருஷ்ண உணர்வோட இருங்க அப்படின்னு வந்து நமக்கு வந்து இதுல சொல்லி இருக்கிறாங்க. மரண நேரத்தில் கண்டிப்பாக கிருஷ்ணனை நினைப்போம் என்பதற்கு என்ன உறுதி? கரெக்டு தானே? கிருஷ்ணரை எப்படி நம்மளால நினைக்கப்படுவோம்? வாழ்கின்ற போதே கிருஷ்ணரை நினைக்க பயிற்சி செய்ய வேண்டும். நம்ம இப்பவே பயிற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட மைண்ட்ல வந்து அது வந்து என்ன ரெக்கார்ட் ஆயிடும். ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து பகவான் அந்த நேரத்துல நம்மளால நினைக்க முடியும் அப்படிங்கறது இங்க சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு கதை, இதுதான் ஜடபரதர் கதை. இந்த கதை யாருக்கும் தெரியுமா தெரியாதா? யாருக்காவது தெரியலன்னா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் தெரியுமா? தெரியல மாதாஜி. தெரியாது மாதாஜி. புரியல. இல்ல எனக்கு தெரியும் மாதாஜி, நீங்க வேணா அவங்க தெரியாதவங்க சொல்லுங்க மாதாஜி. ஓகே, அதுதான் கேட்டேன். யாராவது தெரியாதவங்க இருந்தா சொல்லலாம் அப்படிங்கிறதுக்கு தான். மாதாஜி உங்களுக்கு தெரியல கொஞ்சம், அப்படிதானே? தெரியல மாதாஜி. தெரியாது. ஹரே கிருஷ்ணா. இது வந்து ஸ்ரீமத் பாகவத்ல வர ஒரு கதை. இது யாரு அப்படின்னா பரத மகாராஜா. நம்ம வந்து ரிஷபதேவருடைய மகன் இவரு. அதாவது நம்மளுடைய பாரத கண்டத்துக்கு பேர் வந்ததே இவராலதான். பாரத தேசம்னு எதுக்கு பேர் வந்ததுன்னா இந்த பரத மகாராஜாவிலதான் அந்த ஒரு பேரே நமக்கு வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பரத மகாராஜா என்ன செய்யறாரு, ஒரு காலகட்டத்துல அவருக்கு வந்து இந்த அரண்மனை வாழ்க்கை பிடிக்காம தன்னுடைய மனைவி மக்கள் எல்லாம் சொத்தெல்லாம் கொடுத்துட்டு மகனுக்கு பட்டம் சுட்டிட்டு அவர் காட்டுக்கு தவம் மேற்கொள்ள போயிடுறாரு. தவத்துல இருக்கும் பொழுது என்ன செய்யறாங்க, அந்த நேரத்துல ஒரு மான் வருது. இன்னைக்கு காலையில இப்ப வந்து பாகவத கிளாஸ் 6:30 மணிக்கு இந்த பரதரோட கதை தான் ஓடுது. நீங்க எல்லாம் வந்து காலையில 6:30 மணிக்கு ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த பரத சரித்திரத்தை நல்லா தெரிஞ்சுக்கலாம். டீட்டெயிலா படிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல இங்க ஷார்ட்டா தான் நம்ம படிக்க போறோம். அந்த பரத மகாராஜா என்ன பண்றாரு, தவம் செய்யறாரு காட்டுல. அப்போ வந்து ஒரு கருவுற்ற மான் வந்து பக்கத்துல இருக்க நதியில வந்து தண்ணி குடிக்க வருது. அது தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது ஏதோ இருக்கு இந்த ஆறு,
அந்த தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு சிங்கத்தோட கர்ஜனையை அது கேக்குது. கேட்டோன்னா அது பயந்து போய் என்ன செய்யுது, அப்படியே ஆத்த தாண்டுது. தாண்டும் பொழுது வயித்துல இருந்த குட்டி வந்து கீழே விழுந்து விழுந்துருது. அதோட மானோட வயித்துல இருக்க குட்டி கீழே விழுந்துருது. மான் அந்த பக்கம் தாவி போய் ஒரு பொந்துல விழுந்து இறந்து விடுது. இத வந்து பரத மகாராஜா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த குட்டி மானை பார்த்தோம்னா அவருக்கு வந்து ஒரே பரிதாபம். அதை என்ன செய்யறாரு, தூக்கி வச்சு வளர்க்குறாரு. அந்த வந்து பெரிய ராஜ்யம், சொத்து பத்து, அரண்மனை, மனைவி, மக்கள் எல்லாத்தையும் திறந்துட்டு வந்தவரு இங்க ஒரு மான் மேல பற்றுதல் வச்சிடுறாரு. அந்த எப்படி இருக்கிறாருன்னா, தான் சாப்பிடும் போதெல்லாம் அதுக்கு சாப்பாடு கொடுக்கறது, தான் தூங்கும் போது அது தூங்க வைக்கிறது, பத்திரமா அதை குடிசையில வச்சுக்கிறது, அந்த ஆசிரமத்துக்குள்ள எங்க போனாலும் கூட அழைச்சிட்டு போறது, இப்படியே அந்த மானை வந்து ஒரு நிமிஷம் கூட பிரியாம ஒரு ஒரு பற்றோட இருக்கிறாரு. ஒரு நாள் அந்த மான் எங்கேயோ போயிடுது. மான் போனோம்னா இவர் என்ன செய்யறாரு, அதை தேடிக்கிட்டே போறாரு. போற வழியில ஒரு பெரிய பள்ளம். அந்த பள்ளத்துல அவர் விழுந்து அந்த இடத்துல உயிரை விடுறாரு. ஆனா அவருடைய எண்ணம் முழுக்க மான் மேல இருக்குது. அந்த மான் என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னுட்டு மானை நினைச்சுட்டே உயிரை விட்டதுனால மறுபிறவி அவர் மான் பிறவியை அடைகிறாரு. அந்த மானோட பிறந்தாலும் அவர் வந்து தவம் செஞ்ச அந்த ஞானம் இருக்கு இல்லையா, அதனால அந்த மான் பிறவி எடுத்தா கூட அவருக்கு வந்து முதல் முன்னைய ஜென்மத்தோட ஞாபகம் இருக்கு. ஆஹா, நம்மளுடைய வாழ்க்கை தவ வாழ்க்கையை வீணாக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அப்பதான் அந்த மானுக்கு தெரியுது. தெரிஞ்ச உடனே என்ன செய்யுது, சாப்பிடாம கொள்ளாம முனிவர்கள்லாம் வாழற இடத்துலயே சுத்தி சுத்தி வந்து உயிரை சீக்கிரமா விட்டுடுது. அந்த பிறவியை வந்து சீக்கிரமா விடுது. விட்ட பிறகுதான் அவர் மறு 3வது பிறவி எடுக்கிறாரு. 3வது பிறவியில வராருன்னா ஜடபரதர் அப்படிங்கிற பேரோட, யாரு, அங்கிரசா முனிவரோட அந்த குலத்துல, பிராமண குலத்துல வந்து பிறக்கிறாரு. பிறந்ததுல இருந்து வாழ்க்கையில வந்து ஜடம் மாதிரி இருக்கிறாரு. அதாவது என்ன, சாப்பாட்டுல விருப்பம் இல்ல, தூங்குறதுல விருப்பம் இல்ல, ஸ்கூலுக்கு போனா போக மாட்டேங்கிறாரு, வேலை செய்யணும்னா செய்ய மாட்டேங்கிறாரு. எப்படி ஒரு ஜடம் இருக்குமோ அந்த மாதிரி ஜடமா இருக்கிறதுனால அவருக்கு ஜடபரதர்னே பேர் வச்சிடுறாங்க. அவங்க அண்ணன்லாம் என்ன செய்யறாங்க, இவரு ஒன்னத்துக்கு லாயக்கு இல்லைன்னு விரட்டி விட்டுறாங்க. அதுக்கும் அவர் கவலைப்படல. வந்து காட்டுல வந்து ஒரு பக்கம் உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது ரகுகணர் அப்படிங்கிற அந்த மன்னர் வந்து என்ன செய்யறாரு, அந்த காட்டு வழியா வராரு. அவரை பல்லக்குல வச்சு வராங்க. அந்த பல்லக்கு தூக்கிட்டு வர ஒரு ஆள் வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு ஆள் கை குறையுது. அப்ப வழியில இவர் பாக்குறாங்க, அந்த ஜடபரதரை பார்த்தோன்னா, வா வந்து பல்லக்கு தூக்கு அப்படின்னு வந்து கூப்பிடுறாங்க. இவரும் போய் தூக்குறாரு. ஆனா நடக்கும்போது எப்படி நடக்கிறாருன்னா, கோணமானெல்லாம் நடக்கிறாரு. நேரா பாதையில நடக்கல. ஏன் அப்படின்னா, கீழே எறும்பெல்லாம் ஊறுறத பார்த்துட்டு அந்த எறும்பை மிதிச்சிடக்கூடாது அப்படின்னு அவர் தாண்டி தாண்டி போறாரு. அது வந்து பல்லக்கு வந்து இப்படி அப்படியும் ஆடி ஆடி போகுது. நேரா போக மாட்டேங்குது. உடனே அந்த ராஜாவுக்கு கோவம் வந்துருது. பல்லக்கு உடனே கீழே இறக்குங்கன்னு சொல்லி கீழே இறங்கி வந்து, உனக்கு என்ன கண்ணு தெரியலையா, ஏன் இப்படி பண்ற, நல்லா தானே இருக்க பாக்குறதுக்கு, நீ ஏன் சரியா நடக்கல, பல்லக்கு கோணலா போச்சே அப்படின்னு வந்து திட்டுறாரு. திட்டினோன்னா அப்ப வந்து அவர் வந்து அப்ப அவர் சொல்றாரு, உனக்கு பெரிய கடுமையான தண்டனை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, யாருக்கு கொடுக்க போறீங்க, என்னோட ஆன்மாவுக்கா என்னோட உடலுக்கா அப்படின்னு அவர் கேள்வி கேட்பாரு. அப்ப வந்து ராஜா என்ன இவரு இப்படி கேள்வி கேட்கிறாரு அப்படின்ட்டு, சரி சாதாரண ஆள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து பேசுவார். பேசும்பொழுது அப்பதான் வந்து அவருக்கு ஆத்ம ஞானத்தை எடுத்து சொல்றாரு. இந்த உடல் வந்து வேற, நம்ம ஆத்மாங்கிறது வேற அப்படிங்கறது அறிவை வந்து அந்த மன்னனுக்கு வந்து இவர் சொல்லுவாராம். அப்புறமேல அவர் முக்தி அடைகிறாரு அப்படிங்கிறது இந்த கதை. இந்த கதை எதுக்கு வந்ததுன்னா, மானை நினைச்சுக்கிட்டே உயிரை விட்டதுனால அவர் மான் பிறவி எடுக்கிறாரு அப்படிங்கிறது. அதுவும் எப்படி, நம்ம பரத வம்சத்துல வந்த ஒரு ராஜாவுடைய கதையை வந்து இங்க பாகவதத்துல சொல்லியிருக்கிறாங்க. 5th கண்டம் இப்ப காலையில நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து முடிஞ்சா கலந்துங்க. 7th ஸ்லோகம் வாசிங்க. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலையும் செய்வாயாக. உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இத வந்து அர்ஜுனனுக்கு சொல்றாரு. இதெல்லாம் சொல்லி பக்குவப்படுத்துறாரு அவர் மனச. அதனால நீ உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை என்ன, போர் புரியறது தான் உன்னுடைய கடமை. அதை நீ செய்யணும். நீ போர் புரிச்சா வரக்கூடிய பாவமா புண்ணியமான்னு சொல்றீல்ல, அந்த பாவ புண்ணியத்தை நீ எனக்கு அர்ப்பணிச்சுடு. உன்னுடைய மனசு புத்தி எல்லாம் வந்து என் மேல நிலைநிறுத்து. இதன் மூலம் நீ என்ன செய்வ, நீ என்னையே வந்து அடைவாய். இதுல எந்த சந்தேகமும் கிடையாது அப்படின்னு அர்ஜுனன்ட்ட பகவான் சொல்றாங்க. கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது, கிருஷ்ணரை மனதால்
நம்ம வந்து மனசால, உடலால, புத்தியால நாம பகவானை எப்போதும் நினைக்கணும். மனசால எப்படி நினைக்கிறது? இந்த மாதிரி ஜபம் பண்ணும்போது மனசால நினைக்கலாம். விதிக்கப்பட்ட கடமைகளை செய்து கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் செய்யுது. இந்த மாதிரி உடலால பகவானுக்கு பிரசாதம் செய்யறதெல்லாம் நம்ம உடல் மூலமா பகவானுக்கு தொண்டு செய்யலாம். மனதையும் புத்தியும் எண்ணில் நிலையத்து. புத்திய வந்து நம்ம புத்தியெல்லாம் பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்குது. ஆக மொத்தம் என்ன? மைண்ட், வேர்டு அண்டு சாரி இன்டெலிஜென்ஸ் அண்டு நம்மளுடைய பாடி. இது மூணாலையும் நம்ம வந்து என்ன செய்யணும்? பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணர் வழிமுறையை வெளியிட்டு வெற்றி இலக்கை அடைவோம் என்று உறுதியளிக்கிறார். எந்த வந்து நம்ம பகவானை அடையறதுக்கான வழிமுறைகளை பகவானே வந்து சொல்லி கொடுக்கிறாரு. அப்பதான் நம்ம இறைவனை சென்றடைய முடியும். 8. பரமபுருஷ பகவானாக என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறளாது பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகிறான். பகவான் என்ன சொல்றாரு? எப்போதும் அபியாச யோக யுக்தேன. அபியாசம்னா என்ன? பயிற்சி பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிறாரு. எப்ப பொழுதும் நம்ம என்ன செய்யணும்? பகவான இதுல வரும் 9th சாப்டர்ல வரும், 18th சாப்டர்லயும் அதே ஒரு மண்மனா பகவத் பக்தோ. மண்மனானா நம்ம மனசாலும் உடலாலையும் எப்போதும் பகவானை நினைச்சுக்கிட்டே அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பகவானை எப்போதும் தியானித்து கொண்டு நம்மளோட மனசை அவர்களை ஈடுபடுத்தி இந்த வழியில இருந்து எப்போதும் என்ன தவறாம பயிற்சி செய்யணும். இன்னைக்கு செஞ்சுட்டு நாளை கைவிடுறதுக்கு பேர் பயிற்சி கிடையாது. இன்னைக்கு ஆரம்பிச்சோம்னா நம்மளோட இறுதி நாள் வரையிலும், நம்மளுடைய கடைசி காலம் வரையிலும் அந்த பயிற்சியை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நீ வந்து என்னமா நிச்சயமாக நீ வந்து என்னை அடைவாய் அப்படின்னு இதுல சொல்றாங்க. இதுதான் வந்து புனித நாமம் ஜெபித்தல். எப்படி செய்யணும்? பரமபுருஷ பகவானை நினைவு கொள்ள பலனளிக்கக்கூடிய வழி, சிறந்த வழி என்னென்ன அப்படின்னு இதுல சொல்லியிருக்காங்க. கிருஷ்ணருடைய நினைவை புதுப்பித்துக் கொள்ளவும். நம்ம இந்த உலகத்துல பிறந்ததே, நம்ம மனித உடல் கிடைச்சதே பகவானோடக்கும் நமக்கும் உள்ள அந்த உறவை புதுப்பித்துக் கொள்ளதான். அதை நாம மறந்துடுறோம். அதை வந்து நினைவில் கொள்ளணும். காதுகள், நாக்கு மற்றும் மனம் கிருஷ்ண சேவையில் ஈடுபடவும். அதாவது நம்ம மகாமந்திரம் சொல்லும் பொழுது நம்மளுடைய நாக்கை தான் யூஸ் பண்றோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே நம்ம நாக்கு சொல்லுது. அதை எது கேக்குது? நம்மளுடைய காது கேக்குது. நம்ம காதுக்குள்ள விழாற அளவுக்கு அதுக்குதான் சொல்லணுங்கிறது. அடுத்தது என்ன? நம்ம மனசு வந்து பகவானை நினைக்குது. அந்த 3 புலன்களும் வந்து பகவானுடைய சேவையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. பரமபுருஷ பகவானை அவரது லோகத்தில் அடைதல். இதோட பலன் என்ன அப்படின்னா பகவானை சென்றடைதல் அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. கிருஷ்ணரை எப்படி நினைவு கொள்வது? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் செய்வதன் மூலமாக. ஏன்னா கிருஷ்ணரது உருவம் உள்ளேயும் வெளியேயும் இருக்கு. நம்ம உள்ளுக்குள்ள பரமாத்மாவா இருக்கிறாரு, நமக்கு வெளியிலையும் விக்கிரக தோற்றத்துல பகவான் இருக்கிறாரு. வாழ்க்கை முழுவதும் ஜபம் செய்தால் மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைவு கொள்ளலாம். எப்பொழுதும் இங்க வந்து துளசி செடிக்கு எதுக்க உட்காந்து ஜபம் பண்றது அவ்வளவு விசேஷங்கிறாங்க. அந்த அவ்வளோ வந்து மந்திரத்தோட பலன்கள் அதிகமா இருக்கும். அதோட பலன்கள் வந்து நமக்கு பகவானுக்கு ஆன்மீக பலத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம செய்யணும். விக்கிரக ஆராதனை, பகவானுக்கு ஆரத்தி செய்யறது, நிவேதனம் சமர்ப்பிப்பது, பகவானுக்கு பண்டிகை, கிருஷ்ண ஜெயந்தி வரும், அப்புறம் வந்து ஏகாதசி விரதம் வரும். அந்த மாதிரி ஒவ்வொரு பண்டிகையும் பகவானுக்காக எல்லாம் நம்ம வந்து கொண்டாடுறது. இது எல்லாம் வந்து எப்படி கிருஷ்ணரை நினைவு கொள்ள முடியும்? நாம் கிருஷ்ணரை இடையறாது நினைத்தால் வாழ்வின் இறுதியிலும் அவரை நினைக்க முடியும். ஒவ்வொரு கணமும் படுக்கையில இருக்கிறது கூட அவங்க என்ன செய்யறாங்க? ராதா கிருஷ்ணரை நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் 24/7 நம்ம பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளை மீறி உறக்க நிலை போகும் வரவில்லும் நாம என்ன செய்யணும்? பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த நிலைக்கு போனாதான் நாம் வந்து தூய பக்த நிலைக்கு நம்மளால வர முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு கதை வருது. இந்த கதை யாருக்காவது தெரியுமா தெரியாதா? மாதாஜி உங்களுக்கு தான் கேக்குறேன். மாதாஜி தெரியலையா? சரி, இதையும் சொல்லி மாதாஜி எனக்கு தெரியும், அவங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. உஷா மாதாஜி எல்லாம் சொல்லியிருக்காங்க மாதாஜி ஃபர்ஸ்ட் லெவல்ல. லெவல் 1லயே சொல்லிட்டாங்க. ஏன் உங்களுக்கு தெரியல? ஹரே கிருஷ்ணா மாதாஜி கிளாஸ் அட்டன் பண்ணலையா? பண்ண மாதாஜி. அப்ப இந்த கதையெல்லாம் சொல்லியிருப்பாங்களே, லெவல் 1லயே வந்துட்டு இந்த கதையெல்லாம். சரி, நான் சுருக்கமா சொல்லிடுறேன். ஒரு அஜாமிலன்கிற ஒரு பிராமணன் என்ன செய்யறாரு?
நல்ல ஒழுக்கத்தோட தாய் தேர்ந்தர்களுக்கு வந்து அவர் தொண்டெல்லாம் செஞ்சுட்டு நல்லபடியா தான் இருக்கிறாரு. ஆனா அவர் ஒரு நாள் காட்டுக்கு வந்து ஹோமத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் குச்சி இந்த காய்கனிகள் எல்லாம் சேகரிக்க போகும்போது ஒரு விபச்சாரிய பார்த்துடுறாரு. அந்த விபச்சாரி மேல இவர் ஆசைப்பட்டு என்ன செய்யறாரு, அவளையே கல்யாணம் பண்ணிக்கிறாரு. குடும்பத்தை அத்தோட விட்டுறாரு. தன்னோட மனைவி, மக்கள், தாய் தந்தை எல்லாரையும் விட்டுட்டு ஒரு விபச்சாரியோட வாழ்க்கை நடத்துறாரு. 10 குழந்தைங்க அவருக்கு பிறக்குது. அப்போ ஒரு ஒரு நல்ல குடும்பத்து பெண்மணின்னா என்ன செய்வாங்கன்னா, கணவன் எப்படியா இருந்தாலும் ஏத்துக்குவாங்க. ஆனா ஒரு விபச்சாரி என்ன பண்ணுவான்னா, பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அவனுக்கு. பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்டாதான் அவ வந்து அவளை ஆதரிப்பா. அதனால அவன் என்ன செய்யறான், அந்த பணம் இவனுக்கு வந்து தெரியாது, எந்த தொழிலும் செய்ய தெரியாது. ஏன்னா பிராமணன். அதனால என்ன பண்ணுவான், கொலை, காட்டு வழியா போறவங்களெல்லாம் கொலை பண்றது, அவங்கள்ட்ட வந்து கொள்ளையடிக்கிறது, சூதாடுறது, ஏமாத்துறது, என்னென்ன பாவ காரியம் உண்டோ அத்தனை செயலும் செய்யறான். 88 வயசு வந்துருது அவனுக்கு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவனுக்கு வந்து அவனோட கடைசி பையனுக்கு வந்து நாராயணான்னு பேர் வச்சிருக்கான். 10வது குழந்தை. அவன் தான் சின்ன குழந்தை. அவன் மேல ரொம்ப பிரியமா இருப்பான். எதுக்கு எடுத்தாலும் அவன் பேரை சொல்லி சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல அவனுக்கு வந்து கடைசி காலம் வந்துருது. இது யமதர்வர்கள்லாம் வந்துடுறாங்க, யம தூதர்கள்லாம் வந்துடுறாங்க அவனோட உயிரை பறிக்கிறதுக்கு. அப்ப வந்து அவனுக்கு வந்து பயம் வந்துருது. யம தூதர்கள்ல வந்து அவங்க உயிரை பறிக்கிற காலத்துல அவன் பயந்து போய் நாராயணா நாராயணான்னு கூப்பிடுறான். நாராயணான்னா விஷ்ணு தூதர்கள்லாம் வந்துடுறாங்க. அவன் கூப்பிட்டது நான் பகவான் நாராயணனே இல்லை. அவன் கூப்பிட்டது தன்னோட மகன், கடைசி மகனா இருக்கக்கூடிய அந்த நாராயணனுங்கிற அந்த மகன் பேரை சொல்லி அவன் கூப்பிடுறான். ஆனா விஷ்ணு தூதர்கள்லாம் என்ன செய்யறாங்க, பகவான் அனுப்பிடுறாரு, என்னோட பக்தன் கூப்பிடுறான் போங்க என்னன்னு அப்படின்னு போய் வந்து விஷ்ணு தூதர்கள் வராங்க. இங்க யம தூதர்கள்ட்ட வந்து சொல்றாங்க அந்த உயிரை நீ பறிக்க கூடாது அப்படின்னுட்டு. அவங்க சொல்றாங்க இல்ல நீங்க ராஜா சொல்லி இருக்கிறாரு பறிச்சுட்டு வரணும்னு. அப்ப 2 பேருக்கும் வாக்குவாதம் நடக்குது. அப்படின்னா போய் நம்ம யமராஜாட்டையே நம்ம கேட்போம், அவரு சொல்றதை ஏத்துக்குவோம் அப்படின்னு அங்க போய் யமதூதர்கள் போய் ராஜா கிட்ட கேட்கறாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ள சண்டை வந்துருது. அப்போ போய் அந்த யமராஜா என்ன சொல்றாரு, நீ நாராயண பக்தனை வந்து நீ உயிரை எடுக்கவே கூடாது, நீ வந்து அவனை சுத்தி வந்து கும்பிட்டுட்டு வெளில வந்துடணும், அவனை உயிரெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் அறிவுரை சொன்னோன்னே யமதூதர்கள் விட்டுடுறாங்க. அப்புறம் வந்து என்ன செய்யறான், அப்பதான் வந்து இந்த அஜாமிலனுக்கு வந்து என்ன தெரியுது, ஒரே ஒரு நாமம், நாராயணாங்கிற நாமத்தை சொன்னதுக்கே நமக்கு வந்து யமலோகத்துல இருந்து வந்தவங்களாம் நம்மளை பிடிக்காம போயிட்டாங்கன்னா அந்த நாமத்தோட மகிமை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு அப்புறம் அவன் புத்தி தெளிவடைஞ்சு அவன் பத்ரிகாசிரமம் போய் தவம் புரிஞ்சு அதுக்கு பிறகு விஷ்ணு தூதர்கள் வந்து அவனை இந்த மாதிரி வைகுண்ட லோகத்துக்கு அழைச்சிட்டு போறாங்களாம். அதான் கதை. வைகுண்ட லோகத்துக்கு போகும்போது அவனுடைய உடல் பார்த்தா பகவான் விஷ்ணு மாதிரியே மாறிடுது. அந்த நிலைக்கு வரான்னா பகவானுடைய நாமத்தை உச்சரிக்கிறது தான் அப்படிங்கிறது இதுல இருந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடுத்தது கிருஷ்ணரை தியானத்தின் மூலமாக 9 படிங்க யாராவது. படிக்கிறேன். இது ஸ்லோகம் 9. எல்லாம் அறிந்தவர், மிகவும் பழமையானவர், கட்டுப்படுத்துபவர், அணுவை விட சிறிய எல்லாவற்றையும் பராமரிப்பவர், எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ரூபமுடைய நபர், சூரியனை போன்று பிரகாசமானவர், ஜட இயற்கையை கடந்த உன்னதமானவர் என்று பரம புருஷரை ஒருவன் தியானம் செய்ய வேண்டும். பரமபுருஷரை நம்ம எப்படி தியானம் பண்ணலாம் அப்படின்னா, இப்ப அவருடைய அழகு, அவருடைய தொன்மை, அவர் எப்படி அவரோட சிறப்பு, அவருடைய குணங்கள், அவருடைய லீலைகள், அவருடைய பராக்கிரமம், இது எல்லாம் நம்ம பார்க்கணும், யோசிக்கணும். அவர் எப்படி அணுவை விட சிறியவர், அதே சமயத்துல பெரியவர், நமக்கு உள்ளே இருக்கிறார், வெளியிலே இருக்கிறார். கவி புராணம் ரொம்ப அழகானவர், பழமையானவர், புரிந்து கொள்ள முடியாதவர், ஆனா ரூபம் உடையவர். அவருக்கு ஒரு ரூபம் இருக்கு, சூரியனை போன்று பிரகாசமானவர். அத்தகைய இறைவனை நம்ம மனசுல தியானம் பண்ணும் பொழுது பகவானை நாம் வந்து என்ன செய்யலாம், நினைவில் கொள்ள முடியும். பரமபுருஷ பகவானை நினைப்பது தியானிப்பதற்கான 10 வழிமுறைகள். 10 வழிமுறைகள் என்னென்ன, அணுவை விட சிறியவர் அப்படின்னு நினைக்கிறது, எல்லா அணுக்களுக்குள்ளும் நுழைந்து எல்லா ஜீவராசிகளும் இதயத்திலும் இருக்கிறார். அச்சிந்திய, புரிந்து கொள்ள இயலாத கடவுளின் சக்தி நமது கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டது. இக்கருத்தினை எதிர்த்து வாதிட யாரால் இயலும், யாராலையும் இது வாழாலும். எப்படி, மிக பழமையானவர், எல்லாமே அவற்றிலிருந்து தோன்றிச்சு, அனைத்தையும் பராமரிப்பவர், சர்வசிய தாத்தாரம், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையில இருக்காரு. கவி அப்படின்னா என்ன, எல்லாம் அறிந்தவர், முக்காலமும் உணர்ந்தவர். பரமபுருஷர் எப்போதும் ஒரு நபர், ரூபமுடையவர், கட்டுப்படுத்துபவர்.
அனுஷாச்சிதாரம். சூரியனை போன்று பிரகாசமானவர், ஆதித்ய வர்ணம் அப்படின்னு சொல்றாங்க. இருளுக்கு அப்பாற்பட்ட உன்னதமானவர். இப்படி வந்து நம்ம பகவானை தியானம் பண்ணணும். நம்ம மனசுல நினைக்கும் போது அவருடைய குணங்கள், லீலைகள், அழகு எல்லாத்தையும் நம்ம வந்து நினைக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நமக்கு பாடம் என்ன? நம்ம நம்ம ஒரு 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 நபர் இருந்தாதான் அவர்கிட்ட இருந்து குணங்கள் வெளியில வரும், சூனியத்துல இருந்து வராது. ஆக மொத்தம் என்ன இருக்கு? பகவானுக்கு ரூபம் இருக்கு, குணம் இருக்கு, லீலைகள் புரியவர் அப்படிங்கறத நம்ம உணரணும். 10 வாசிங்க. எவனொருவன் இறக்கும் தருவாயில் தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி யோக பலத்தினால் பிறழாத மனத்துடன் முழு பக்தியுடனும் பரமபுருஷனை நினைப்பதில் ஈடுபட்டுள்ளானோ அவன் நிச்சயமாக பரமபுருஷ பகவானை அடைவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஒரு அஷ்டாங்க யோகி செய்யக்கூடிய செயல் இது. அஷ்டாங்க என்ன செய்வாங்க? எப்பொழுதும் தன்னுடைய புருவ மத்தியில அவங்க வந்து தன்னுடைய பார்வையை நிலைநிறுத்தி உயிர் மூச்சை உள்ள வந்து என்ன செய்வாங்க? இழுத்து பிடிச்சு நிறுத்துவாங்க. அந்த நிலையில தான் என்ன செய்யணும்? ஒரு இறக்கக்கூடிய தருவாயில், மரண தருவாயில் நம்முடைய உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி, நம்மளாலெல்லாம் முடியுமா? முடியாது. யோக சக்தியில் இருக்கவங்களால மட்டும்தான் அந்த செய்ய முடியும். பிறழாத மனதுடன் முழு பக்தியுடன் பரமபுருஷனை நினைக்கணும். அந்த நேரத்துல நம்மளால நம்ம உடல் வலியத்தான் நம்மளால உணர முடியும். பகவானை உணர்றது வந்து அவ்வளவு கடினம். அதுக்குதான் நம்ம வந்து பயிற்சி பண்ணணும் அப்படின்னு வந்து நமக்கு ரிப்பீட்டடா சொல்றாங்க இதுல இருந்து. அப்படிப்பட்டவன் தான் பகவானை அடைய முடியும்னு. 11 வாசி. வேதங்களை கற்றவர்களும் ஓங்காரத்தை உச்சரிப்பவர்களும் துறவில் சிறந்த முனிவர்களும் பிரம்மனில் நுழைகின்றனர். இத்தகு பக்குவத்தை விரும்புபவன் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறான். முக்தி அடைவதற்கான இம்முறையை தற்போது நான் உனக்கு சுருக்கமாக விளக்குகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யார் வந்து அதாவது பிரம்ம ஜோதிக்குள்ள போறாங்க அப்படின்னு பகவான் இதுல சொல்றாங்க. வேதங்களை கற்பவர்கள் யாரு? சாஸ்திரங்கள் படிக்கக்கூடிய அந்த பிரம்மச்சாரிகள். அவங்க வந்து பிரம்மச்சரியத்தை விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அவங்க வந்து இல்லற வாழ்வு துறந்தவங்க. அடுத்தது வந்து ஓம்காரத்தை உச்சரிப்பாங்க. எப்போதும் வந்து என்ன செய்வாங்க? உட்கார்ந்த நிலையில ஓம்னு அந்த ஓங்காரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. துறவில் சிறந்த முனிவர்கள், துறவு வாழ்க்கையில சிறந்தவர்கள். இவங்க எல்லாம் எங்க போறாங்க அப்படின்னா பிரம்ம ஜோதியில போய் கலக்குறாங்க. அவங்க வந்து பகவானுடைய உலகத்துக்கு போகல அப்படிங்கறத இதுல வந்து சொல்றாரு. அப்படிப்பட்ட பக்குவத்தை விரும்புவன் முக்தி அடைவதற்கான இம்முறையை அதுக்கான வழிமுறையை நான் இப்போ உனக்கு நான் சொல்றேன் அப்படின்னு வந்து பகவான் இங்க சொல்றாங்க. என்ன செய்யறாங்க? தனது உயிர் மூச்சை புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தி ஓம் என்று உச்சரிக்கிறது. பார்த்தீங்கன்னா இந்த யோகத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. பிறழாத மனதுடன் மனசு முழுக்க பகவானை நினைச்சுக்கிட்டு வேதங்களை கற்றவர்களும் மற்றும் துறவில் சிறந்த முனிவர்களும் இதை செய்யறாங்க. பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறாங்க. பரமபுருஷ பகவானை நினைவு கொள்வதில் பக்தியுடன் ஈடுபட்டுள்ளனர். இதெல்லாம் அவங்க செய்யறாங்க அப்படின்னு. இப்படிப்பட்டவங்க என்ன செய்யறாங்க? பிரம்மனில் ஒன்று கலக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப வந்து என்ன சொல்றாங்க? ஒரு தூய பக்தர் இத்தகைய யோகத்தை பயிற்சி செய்வதில்லை. ஒரு பக்தன் வந்து இந்த மாதிரி உட்கார்ந்து அஷ்டாங்க யோக பயிற்சி எல்லாம் செய்யறதே கிடையாது. அவங்க என்ன செய்யறாங்க? அதுக்கு பதிலா கிருஷ்ண உணர்வில் எப்போதும் ஈடுபட்டுள்ளதால் 24 மணி நேரமும் அவங்க பகவானை கிருஷ்ணரையே நினைச்சிட்டு இருக்கிறதுனால இறக்கும் தருவாயில் பகவானை அவருடைய அருளால் நினைவு கொள்ள முடியும். பகவானுடைய கருணை வேணும். அதுதான் இங்க சொல்லிருக்காங்க. இறக்கும் தருவாயில் பகவானை அவருடைய அருளால், பகவானுடைய கருணையின் மூலமாக தான் அவர் நினைக்கக்கூடிய நினைவும் நமக்கு வந்து வரும். அந்த நிலையில பக்தர்கள் வந்து ஈஸியா பகவானை சென்றடைகிறார்கள். இப்ப வந்து எப்படி இருக்கு? இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? இல்ல. இந்த காலகட்டம் வந்து மாறி போயிடுச்சு. சமூக கட்டமைப்பு மிகவும் மாறிவிட்டது. முன்ன காலத்துல எல்லாம் யோகம் பண்ணாங்க, தவம் செஞ்சாங்க, துறவு மேற்கொண்டாங்க. ஆனா இந்த காலகட்டம் கலியுகத்துல அதெல்லாம் கிடையாது. அதுக்கான வாய்ப்பே இல்லை. காடே போக முடியாது. காட்டுக்கே இல்லை. காட்டையே அழிச்சுட்டாங்க. அந்த மாதிரி நிலை. அதனால ஒருவரால் பிரம்மச்சரியம் கடைபிடிப்பது என்பது இயலாதது ஆகிவிட்டது. பிரம்மச்சரியா இருக்கிறது கூட கிடையாது. ஏன்னா மனசு கண்ட்ரோல் இல்லை. அந்த நிலையில அவங்க என்ன செய்யலாம்? கணவன் மனைவி இருவருமா சேர்ந்து உட்கார்ந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜெயிப்பதுதான் ஒரே வழி. இங்க அதான் அவங்க செய்யறாங்க. இந்த மாதிரி ஆண் பெண்ணுமே என்ன செய்யலாம்? பகவானை சேர்ந்தே பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. 12 ஆரம்பிச்சுக்கிறேன்.
பிரபுஜி கிளியரா இல்ல பிரபுஜி. நீங்க வாசிங்க மாதாஜி. நான் வாசிக்கவா வாசிங்க. புலன்களின் படிங்க எல்லா வாசிங்க வாசிங்க வாசிங்க. ஸ்லோகம் 12 புலன்களின் எல்லா ஈடுபாடுகளில் இருந்தும் விடுபட்டிருப்பதே யோக நிலை. புலன்களின் எல்லா கதவுகளையும் மூடி மனதை இதயத்திலும் உயிர் மூச்சை தலை உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் தன்னை நிலை நிறுத்துகிறான். இப்ப யோக நிலை எப்படி செய்யறது? புலன்களை எல்லா ஈடுபாடுகளிலும், அதாவது அன்னைக்கே சொன்னேன் உங்களுக்கு, அதாவது கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கும், ஆனா அந்த பார்வை வந்து எதுக்க இருக்க பொருள் அவங்க கண்ணுக்கு தெரியாது. காது திறந்துதான் இருக்கும். எல்லாம் உடல்ல வந்து 9 ஓட்டைகள் இருக்கு. 9 ஓட்டைகளும் ஓப்பனால தான் இருக்கும். ஆனா வந்து அவங்களுக்கு வெளிப்புறத்துல இருந்து எதுவுமே உள்ளுக்குள்ள போகாது. அந்த அளவுக்கு என்ன, புலன்களின் எல்லா கதவுகளையும் மூடி அப்படின்னா என்ன, மனச கண்ட்ரோல் பண்றாங்க, அவங்க அறிவை கண்ட்ரோல் பண்றாங்க, புலன்களை கண்ட்ரோல் பண்றாங்க. அந்த நிலையில அவங்க என்ன செய்யறாங்க, மனதை இதயத்திலும் உயிர் மூச்சை தலை உச்சியிலும் நிறுத்தி ஒருவன் யோகத்தில் தன்னை நிலைநிறுத்துகிறான். இதுதான் யோகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி யோகம் செய்யணும்னா அதுக்குமே வந்து என்ன செய்யணும், ஒரு குருவோட உதவியோட அந்த யோக நிலைக்கு ஒருவன் கத்துக்கணும். அதெல்லாம் வந்து இந்த காலத்துல கலிகாலத்துக்கு நமக்கு வந்து கிடையாது, சொல்லப்படலை அப்படிங்கறதை தெரிஞ்சுக்கணும். 13 யோக இந்த பயிற்சியில் நிலை பெற்ற பிறகு படிங்க. இந்த யோக பயிற்சி நிலை பெற்ற பிறகு ஓம் எனும் புனித பிரணவத்தை உச்சரித்து பரம புருஷ பகவானை எண்ணிக்கொண்டு உடலை விடுபவன் கிரகங்களை அடைவான். அந்த மாதிரி யோகத்துல இருக்கக்கூடிய அந்த உயிர்வாழி என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த ஓம்காரத்தை எப்போதும் அந்த ஓம்காரத்தை உச்சரிச்சுக்கிட்டு பகவானையே நினைச்சுக்கிட்டு தன்னுடைய உடலை நீக்குறாங்க. அந்த உடலை விட்டு அந்த உயிர் பிரிஞ்சு போகுது. அப்ப அது வந்து எங்க போகுது, ஆன்மீக கிரகங்கள் மேல இருக்கக்கூடிய ஆன்மீக கிரகங்கள் ஏதோ ஒன்றுக்கு அவன் செல்கிறான். வைகுண்ட லோகமோ இல்ல கோலோகமோ, எந்த லோகமோ, அவன் எந்த தெய்வத்தை மனசு தியானம் பண்றானோ அந்த உலகத்துக்கு அவன் சென்றடைகிறான். அதுதான் யோகம் என்பது என்ன, நடப்பு நிலைமை. ஏன்னாவது நான் பகவான் 2 நிலையை ஒன்றுக்கணும். நம்ம வந்து நாம யாரு, பகவான் யாரு. கிருஷ்ண உணர்வு தான் வந்து நான் பிளஸ் பகவான். அதாவது நாம இப்ப எப்படி இருக்கிறோம்னா, நான் தனி பகவான் தனின்னு நம்ம எல்லாம் இருக்கிறோம். ஆனா ஒரு கிருஷ்ண உணர்வுல இருக்க என்ன செய்வான், நான் வந்து பகவானோட போய் இணையணும், பகவானுடைய பார்ட் அண்ட் பார்சல், அவருடைய அம்சம் நாம எல்லாம் அப்படின்னு இருக்கிறோம்னா கிருஷ்ண உணர்வு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா யோகிகளுக்கும் பொதுவாக பரிந்துரைக்கப்படுவது மரண காலத்தில் பகவானை நினைப்பது. அவன் கர்ம யோகியா இருந்தாலும் சரி, ஞான யோகியா இருந்தாலும் சரி, அஷ்டாங்க யோகியா இருந்தாலும் பக்தி யோகியா இருந்தாலும் எல்லாரும் என்ன செய்யணும், கடைசி காலத்துல பகவானை நினைச்சுக்கிட்டு உயிரை விடணும் அப்படிங்கிறது. அதுதான் பகவானோட நம்ம இணையக்கூடிய அந்த நிலையை உருவாக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. வழிமுறையின் விளக்கம். அதுக்கு என்னென்ன செய்யணும், புலனுணர்ச்சியில் ஈடுபடாமல் புலன்களை கட்டுப்படுத்தணும். மனம் முழுவதுமாக பரமாத்மாவில் ஆழ்ந்திருத்தல். மனசெல்லாம் இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த 4 கை ரூபம், அந்த ரூபத்தை மனசுல நினைக்கணும். உயிர் மூச்சை தலை உச்சியில் நிறுத்தி, இந்த உயிர் மூச்சை அந்த அஷ்டாங்க யோகி என்ன செய்வான், இந்த 7 சக்கரங்கள்ல கடைசி சக்கரமா இருக்க அந்த சகசிராகாரத்துக்கு கொண்டு போய் அந்த மூச்சை நிலைநிறுத்துவான். ஓம் என்னும் பிரணவத்தை எப்பொழுதும் அந்த ஓங்காரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருப்பான். பரமபுருஷ பகவானை எண்ணிக்கொண்டு இறைவனை மனசுல இருந்து இந்த யோக பயிற்சியை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணரை பக்தியின் மூலமாக நினைவில் கொள்வது, தூய பக்தி தொண்டை பத்தி 14 to 16 சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிங்க. பிதாவின் மகனே, பிறளாத மனதுடன் என்னை எப்போதும் நினைப்பவன் சுலபமாக என்னை அடைகிறான். ஏனெனில் அவன் பக்தி தொண்டில் இடையறாது ஈடுபட்டுள்ளான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனன்ய சேதா சததம், இதுதான் வந்து 24/7ங்கிறது. எப்பொழுதும் பிறழாத மனசோட ஒரு நிமிஷம் கூட பகவானை விட்டு வேற எதுலயும் நினைக்காம நாமெல்லாம் வந்து அந்த அளவுக்கு போகிறதுக்கு வந்து ரொம்ப நிறைய நாளாகும், பயிற்சி பண்ணணும். நாமெல்லாம் வந்து என்ன பௌதிக உலகத்துல நம்ம குடும்பத்துல கிரகஸ்தர்ல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அந்த நிலைக்கு யாரு போறாங்களோ, ஒரு நிமிஷம் கூட பகவானை மறக்காம அவரையே நினைச்சிட்டு 24/7 பகவானே நினைச்சிட்டு யாருக்கு இருக்கிறாங்களோ அவன் வந்து சுலபமாக என்னை அடைகிறான். ஈஸியா வந்து அவன் என்ன பண்றான், பக்தி தொண்டு செஞ்சு பகவானை சென்றடைகிறான் அப்படின்னு இதுல பகவான் சொல்றாங்க.
எளிதான மற்றும் பயனளிக்கக்கூடிய பாதை. அதாவது அஷ்டாங்க யோகியை விட இது பக்தி யோகம் சுலபமானது அப்படிங்கிறதுக்காக இதுல சொல்லியிருக்கிறாரு. எப்போதும் என்ன செய்யலாம், நம்ம குடும்பத்துல இருந்துகிட்டே பகவானை எப்போதும் நினைச்சுக்கிட்டு இருக்க முடியும். வேறு ஆசைகள் எதுவும் இல்லாம பௌதிக ஆசைகள் எல்லாம் கைவிட்டுட்டு மேக்சிமம் ஒரு வயசு வந்துட்டுன்னா நமக்கு எல்லாம் பொறுப்பெல்லாம் முடிஞ்சிட்டுனா அதெல்லாம் விட்டுடணும், ஆசைகளை விட்டுடணும். பக்தி தொண்டில் இடையறாது ஈடுபட்டு அட்லீஸ்ட் நம்ம ஜபமாவது செஞ்சுட்டு, முக்கிய வார்த்தைகள் எப்போதும் மற்றும் இடையறாது, எப்போதும் எந்த காலத்திலையும் ஒரு நிமிஷம் கூட மறக்காம என்ன சொல்லுவாங்க, ஆல் ரிமெம்பரன்ஸ் கிருஷ்ணா நோ ஃபர்கெட்டிங் கிருஷ்ணான்னு ஒரு வேர்டு வரும். அந்த மாதிரி பகவானை ஒரு காலத்திலையும் மறக்காம அவரையே நினைச்சுக்கிட்டு இருக்க அந்த நிலையில நாம வந்து அவரை நினைக்கணும், தொண்டு செய்யணும். ஞான கர்ம அல்லது அஷ்டாங்க யோகிகளுக்கு சுய லாபங்களுக்காக ஆசைகள் இருக்கிறது. அவங்கெல்லாம் வந்து எதுக்காக, ஒரு ஞான யோகியா இருக்கட்டும், இல்ல கர்ம யோகியா இருக்கட்டும், இல்ல அஷ்டாங்க யோகியா இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஒரு பௌதிக லாபம், ஏதாவது ஒரு ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு அவங்க வந்து அந்த வேலையை அவங்க செய்யறாங்க. ஆனால் ஒரு தூய பக்தருக்கு பரமபுருஷ பகவானை திருப்தி செய்வதை தவிர வேறு ஆசைகள் இல்லை. அந்த பிரபுபாதா வந்து என்ன செஞ்சாங்க, அவங்களோட 70 வயசுக்கு மேல போய் அவங்களுக்குன்னு எந்த ஆசையும் இல்லை. அவங்க போய் ஃபாரின் கண்ட்ரிஸ் 12 நாடுகளை சுற்றி வந்து கிருஷ்ண பக்தி எதுக்காக செஞ்சாங்க, பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக அப்படின்னு. அந்த நிலையில பக்தி உடையவன் பகவானை எளிதில் அடைகின்றான். அப்படிப்பட்டவங்க என்ன செய்யறாங்க, பகவானுடைய உலகத்துக்கு இறந்த பின்னர் சென்றடைகிறார்கள். அதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறாரு. ஒரு தூய பக்தரால் ஒரு கணமும் பகவானை மறக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையில ஒரு பக்தன் இருப்பான். அது போலவே பகவானாலும் தனது தூய பக்தரை ஒரு கணமும் மறக்க முடியாது. பக்தன் எவ்வளவு அன்பு செலுத்துறானோ அதுக்கு குறைவில்லாம பகவானும் பக்தன் மேல அன்பு செலுத்துறாராம். ஒரு நிமிஷம் கூட பகவான் என்ன செய்ய மாட்டாரு, பக்தர்களை விட்டு பிரிய மாட்டாரு. அதுக்கு கூட நம்ம ஆழ்வார்கள் இதுல அந்த முதல் 3 ஆழ்வார்கள் கதையில வரும். அந்த 3 பேரும் திருக்கோஷ்டியூரா என்ன ஊரு, சாரி என்னமோ ஒரு ஊரு, அந்த ஊர்ல போய் மழைக்கு ஒதுங்கும் போது பகவானும் அந்த இடத்துல வந்து நெருக்கிட்டு நிற்பாரு. ஏன்னா பக்தர்கள் இருக்கிற இடத்துக்கு தான் பகவானும் வருவாரு அப்படின்னு சொல்லப்படுது. திருக்கோயிலூர் மாதாஜி. திருக்கோயிலூர், திருக்கோவில், திருக்கோவில் இடைக்கழியில வந்து சேருவாங்க. 15 யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கவா? ஸ்லோகம் 8/15. பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். ஹரே கிருஷ்ணா. மாவுவேற்ற புனர்ஜென்ம துக்காலயம் அசாஸ்வதம். துக்காலயம்ங்கிறாரு. இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னா துக்காலயம், அசாஸ்வதம். சாஸ்வதம்னா உங்களுக்கு தெரியும் நிரந்தரம், அசாஸ்வதம்னா நிரந்தரமற்றது. இந்த உலகம் எப்படிப்பட்டது, துக்காலயம், மிருத்யு லோகம் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுது. இந்த உலகத்துக்கு, நிரந்தரமற்ற இந்த உலகத்துக்கு திரும்பி வரமாட்டார்கள். இந்த துன்பம் நிறைந்த உலகத்துக்கு, தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வரமாட்டாங்க. யாரு, பக்தியில் சிறந்த யோகிகளான மகாத்மாக்கள். நாப்னுவந்தி மகாத்மானா, பக்தியில யாரெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய மகாத்மாக்களோ அவர்கள் வந்து பகவானை சென்றடைந்த பிறகு பகவானுடைய உலோகமான அந்த கோலோகத்துக்கோ அல்லது வைகுண்டத்துக்கோ போன பிற்பாடு அவங்க திரும்பவும் இந்த துன்பம் நிறைந்த இந்த உலகத்துக்கு வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர். அது என்னது, தூய பக்தியை பயிற்சி செய்வதால் அடையும் பலன்கள். நேரடியாக கிருஷ்ணரிடம் அவங்க வந்து பக்தி பண்றாங்க, அதுதான் பக்குவ நிலை. மிக உயர்ந்த வைகுண்ட லோகங்களிலிருந்து விழுவதில்லை. அந்த உலகத்துக்கு போனவங்க யாரும் திரும்பியே வர்றதில்லை. அவங்க வந்து முக்தாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, முக்தி பெற்றவர்கள். மொழிபெயர்ப்பு, இந்த தற்காலிகமான உலகிற்கு திரும்பி வருவதில்லை. ஏன்னா மொழிபெயர்ப்பு எதுக்கு வந்து தெரியல. இந்த உலகம் வந்து தற்காலிகமான நிரந்தரமற்ற உலகம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. கிருஷ்ண உணர்வு என்றால் ஏற்கனவே ஆன்மீக உலகில் கிருஷ்ணருடன் வாழ்வதாகும். ஏற்கனவே நம்ம அங்கதான் இருந்துகிட்டு இருந்தோம், ஆனா தவறி விழுந்த ஆத்மாக்களா இருக்கிறோம். இந்த சரீரத்தை விடுவதாக காத்திருக்கிறோம். இந்த உலகத்தை தவறி விழுந்து வந்துட்டோம், ஆனா நம்ம வந்து கிருஷ்ண உணர்வோட இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த உடல் எப்ப நம்மளை விட்டு போகும் அப்படின்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்களாம் பக்தர்கள்லாம். ஏன்னா திருப்பி அந்த உலகத்துக்கு, பகவானுடைய உலகத்துக்கு போயிட்டுமே அப்படிங்கிற அந்த எண்ணத்துல வாழக்கூடியவர்கள் தான் பக்தர்கள். கோபியெல்லாம் அப்படிதான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. 16 மாதம். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜட உலகின் மிக உயர்ந்த மிக உயர்ந்த லோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்களே. ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைபவன் என்றும் மறுபிறவி எடுப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜட உலகின் மிக உயர்ந்த லோகம் எது? 14 உலகங்கள் நமக்கு தெரியுது. நம்ம வந்து மிடில்ல இருக்கோம். நமக்கு மேல 6 உலகங்கள், நமக்கு கீழே 7 உலகங்கள் இருக்குது. நம்ம தான் மேல இருந்து 7வது லோகத்துல இருக்கிறோம். மொத்தம் 14 உலகங்கள். மேல இருக்க உயர்ந்த லோகம்ங்கிறது பிரம்மலோகம், சத்தியலோகம்னு சொல்லப்படுது. அந்த லோகத்துல இருந்தும் தாழ்ந்த லோகம், அதாவது பாதாள லோகம், அந்த பாதாள லோகம் வரை இருக்கக்கூடிய அனைத்து இந்த 14 லோகங்களும் என்ன அப்படின்னா பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும். இந்த உலகத்துல இருக்க வாழக்கூடிய தேவர்களாகட்டும் பிரம்மாவாகட்டும் எல்லாருக்குமே என்ன இருக்குது? பிறப்பு உண்டு, இறப்பும் உண்டு. எல்லாருமே வந்து மாறி மாறி பிறந்து பிறந்து இறந்துகிட்டே தான் இருக்கக்கூடிய துன்பம் நிறைந்த உலகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆகையால் அந்த இடத்தை விட்டுட்டு என்னுடைய இடத்துக்கு மாமு வேத்தியத்து கவுந்தைய புனர்ஜென்மன் அவித்தியதே. புனர்ஜென்மம் உனக்கு கிடையாது. மறுபடியும் வந்து என்ன செய்வான்? இந்த உலகத்துல பிறவி எடுக்க மாட்டான். இந்த 14 உலகங்களை தாண்டி பகவானுடைய உலகத்துக்கு சென்ற உயிரானது திரும்பவும் இந்த உலகத்துல பிறவி எடுக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீக உலகம் மற்றும் பௌதீக உலகம் வேறுபாடுகள். பௌதீக உலகம் மீண்டும் மீண்டும் பிறப்பு மற்றும் இறப்பு நடக்கக்கூடியது. துக்காலயம், துன்பத்தின் இருப்பிடம். அசாஸ்வதம்னா தற்காலிகமானது. ஆன்மீக உலகம்னா ஒருவர் அங்கிருந்து திரும்பி வருவதே இல்லை. போனவங்க முழுவதும் மகிழ்ச்சி மட்டுமே, சந்தோஷம் மட்டுமே இருக்கும். நித்தியமான மற்றும் நிரந்தரமானது அந்த உலகம். இங்க இருக்க கோபர்கள்லாம் அங்க இருந்துதான் இங்க வந்திருக்கிறாங்க. பகவானுடைய ஏற்பாட்டுல அவர் வரும்போது தன்னுடைய சகாக்களெல்லாம் கூட்டிக்கிட்டே வராரு. திரும்பி போகும்போது அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவாரு. அந்த மாதிரி ஆன்மீக உலகம் எப்படி இருக்கும்னா அந்த நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட முடிஞ்சிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கொடி வைஷ்ணவ கி ஜெய். ஸ்ரீல பிரபாத கி ஜெய். நமச்சரே ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே டிவோட்டிஸ். கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாருக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேட்கலாம். இல்லைன்னா மாதாஜி உங்க வாய்ஸ் ரொம்ப பிரேக் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஒருத்தர் மாதாஜி அந்த சொல்லுங்க. 3 துறவிகள் ஒதுங்குற கதை இருக்கு இல்லையா? ஆமா. ஒருத்தர் ஃபர்ஸ்ட் போவாரு, அப்புறம் ரெண்டாவது உட்காந்து மூணாவது நின்னுப்பாங்க. துறவி இல்ல அவங்கெல்லாம். ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் பிரபு, துறவி கிடையாது. முதல் ஆழ்வார்கள் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். நின்றான், இருந்தான், கிடந்தான் 3 ஆழ்வார்கள் வருவான். அந்த மாதிரி ஆமா ஆமா. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கதை. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கதை. ஓகே. உங்களுக்கு வேற ஏதாச்சும் நம்ம இந்த பாடத்துல 7th 8th சாப்டர்ல சந்தேகங்கள், கருத்துக்கள்? ஒண்ணும் இல்லையா? எல்லாருக்கும் புரிஞ்சது இல்ல? நல்லா புரிஞ்சுது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி. அந்த 3rd பேராகிராஃப் படிக்கலாம் மாதாஜி. ஷேர் பண்றேன். அந்த ரெண்டு ஸ்டான்ஸா மட்டும் சொல்லி கொடுத்துறேன். நேத்து 2 படிச்சிட்டோம் மாதாஜி. இன்னைக்கு 3வது படிக்கலாம் மாதாஜி. ஓகே. ஸ்ரீ விக்கிரகாராதன நித்யநானா ஸ்ருங்கார தன்மந்திரமாஜநாதோ யுக்தஸ்ய பக்தாம் ச நியுஞ்சதோபி வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். எல்லாரும் ஒவ்வொரு லைனா சொல்லுங்க. ஸ்ரீ விக்கிரகாராதன நித்யநானா ஸ்ரீ ஸ்ருங்கார தன்மந்திரமாஜநாதோ
शृङ्गार மந்திரமார்ஜனதௌ மார்ஜனாதௌ युक्तस्य भक्तां च नियुञ्जतोऽपि युक्तस्य भक्तां च युञ्जतोऽपि वन्दे गुरु श्रीचरणरविन्दम् वन्दे वन्दे गुरो श्रीचरणरविन्दम् श्रीचरणरविन्दम् श्रीविद्याराधननित्यनाना शृङ्गारतन्मन्दिरमार्जनातो युक्तस्य भक्तां च नियुञ्जतोऽपि वन्दे गुरु श्रीचरणरविन्दम् பாடுங்க. श्रीचरणरविन्दम् தனியா யாராவது பாட விருப்பப்பட்டீங்கன்னா பாடலாம். श्रीविग्रहाराधननित्यनाना शृङ्गारतन्मन्दिरमार्जनादौ युक्तस्य भक्तां सनिन्द्यतोऽपि वन्दे गुरो श्रीचरणरविन्दम् वन्दे गुरो श्रीचरणरविन्दम् वन्दे गुरु श्रीचरणरविन्दम् हरे कृष्ण माताजी வேற யாராவது? श्रीविग्रहाराधननित्यनाना शृङ्गारतन्मन्त्रमार्जनादौ युक्तस्य भक्तां च नियुज्योदोऽपि वन्दे गुरो श्रीचरणरविन्दम्. இந்த செகண்ட் லைன் மட்டும் சிங்கார தன்மன் வீரமார்ச்சநாதவ் அப்படின்னு பிரிச்சீங்கன்னா அந்த ராகம் வந்துடும் பிரபு. धन्यवाद माताजी. செகண்ட் லைன் பாடுங்க. அடுத்து வேற யாரு? श्रीविग्रहाराधननित्यनान शृङ्गारतन्मन्त्रमार्जनादौ युक्तस्य भक्तां स नित्यतोऽपि वन्दे गुरो शरणरविन्दम्. அது உங்களுக்கு அதேதான். சிங்கார தன் வீரமார்ச்சநாதவ். பாடுங்க. श्रीविग्रहाराधननित्यनाना शृङ्गारतन्मन्दिरमार्जनादौ युक्तस्य भक्तां च नियुञ्जतोऽपि वन्दे गुरे श्रीचरणरविन्दम्. நல்லா பாடுறீங்க மாதாஜி. வேற யாராவது? பார்த்தோம். பாடுங்க. ஸ்ரீ விக்கிரகாராதன நித்யநானா शृङ्गारतन्मन्त्रमार्जनादौ युक्तस्य भक्तां नियुञ्जतेऽपि वन्दे गुरो श्रीशरणरविन्दम्. हरे कृष्ण. கேள்வி இல்ல, அது தோபி. நீஞ்ச தோபி. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகம் காட்டுங்க மாதாஜி. 4. நான் சொல்லவா? பாடுங்க. ஸ்லோகம் போயிடுத்தேன். அடுத்த ஸ்லோகம் வரும்போது அதை பாடுவோம். எனக்கு வரல, ஸ்கிரீன்ல வரலையே. வைக்கவா மாதாஜி? அதே ஃபர்ஸ்ட் வைக்கவா உங்களுக்கு? இன்னொரு தடவை பாடுறீங்களா? அடுத்தது வைங்க, அடுத்தது அவங்க பாடட்டும். வரல அடுத்த லைன். ஓகே, இது 4வது இதை நான் சொல்லி தரேன், இதை நீங்க பாடுங்க மாதாஜி. ஸ்ரீ பகவத் பிரசாதா ஸ்வாதன்ன திருப்தான் ஹரிபக்த சங்கான் கிருத்வைவ திருப்திம் பஜதச்ச தெய்வம்
வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். ஒவ்வொரு லைனா சொல்றேன், சொல்லுங்க. சதுர்விதா ஸ்ரீ பகவத் பிரசாத चतुर्विधा श्री भगवत प्रसादो भगवत प्रसाद स्वातन्न திருப்தான் ஹரிபக்த சங்கான் तृप्तां हरि भक्त संगान् கிருத்வைவ திருப்திம் பஜதத் சதைவ. कृत्वैव तृप्तिं भजत सदैव வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். वन्दे गुरु श्री चरणारविन्दम् சதுர்விதா ஸ்ரீ பகவத் பிரசாதோ சுவாதன்ன திருப்தான் ஹரிபக்த சங்கான் கிருத்வைவ திருப்திம் பஜதத் சதைவ. வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். चतुर्विध श्री भगवत्प्रसादो सातो अन्न तृप्तान् हरिभक्तसङ्गान् कृत्वैव तृप्तिं भजत सतैव वन्दे गुरु श्री चरणारविन्दम्. செகண்ட் லைன் பாடுங்க இன்னொரு தரம். चतुर्विध श्री भगवत्प्रसादो. சரியா? செகண்ட் லைன், அடுத்த லைன். செகண்ட் லைன். स्वात्मवन्न तृप्तान् हरिभक्त संगान्. ஸ்வாத் ஸ்வாத் ஸ்வாத்னு மலை இஸ் இருக்கு, வா இத்வ, அது ஸ்வாத்வன்ன திருப்தான் ஹரிபக்த. हरिभक्त संगान्. பாடுங்க பிரபு. எழில்குமார் பிரபு பாடுங்க. மாதாஜி நான் பிராக்டிஸ் பண்ணி நான் பார்ப்பேன். சரி, வேற யாராவது? चतुर्विध श्री भगवत प्रसादो स्वादोत्तन्न तृप्तान् हरिभक्त संगान् कृत्वैव तृप्तिं भजदद सदैव वन्दे गुरे श्री चरणारविन्दम्. உங்களுக்கு அந்த ரெண்டாவது லைன் இடிக்குது. அது ரெண்டாவது லைன் மட்டும் திரும்ப ரிப்பீட் பண்ணுங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன். சதுர்விதா ஸ்ரீ பகவத் பிரசாதோ चतुर्विधा श्री भगवत प्रसादो स्वातन्न திருப்தான் ஹரிபக்த சங்கான் ஹரிபக்த स्वादोत्तन्न तृप्तान्. கரெக்டா வர மாட்டேங்குது. ஸ்வாத்வன்ங்கிறது சேர்த்தே சொல்லியிருக்கேன். ஸ்வாத்தன்ன திருப்தான் ஹரிபக்த சங்கான். स्वादोत्तन्न तृप्तान् हरिभक्त संगान् கிருத்வைவ திருப்திம் பஜதத் சதைவ. कृत्वैव तृप्तिं भजत सदैव வந்தே குரு ஸ்ரீ சரணரவிந்தம். वन्दे गुरु श्री चरणारविन्दम्. கணபதி பிரபு சொல்றீங்களா? சொல்றேன் மாதாஜி. சதுர்விதா ஸ்ரீ பகவத் பிரசாதோ ஸ்வாத்வன்ன திருப்தான் ஹரிபக்த சங்கான் கிருத்வைவ திருப்திம் பஜத சதைவ வந்தே குரு ஸ்ரீச்சரணவிந்தம் ஸ்ரீச்சரணாரவிந்தம் வந்தே குரு ஸ்ரீச்சரணாரவிந்தம். நல்லா பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா வந்துடும், எல்லாருக்குமே வந்துடும், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. திருப்பி திருப்பி பாடி பாடி பாருங்க. மாதாஜி வந்து ஆடியோ அனுப்பியிருக்கிறாங்கல்ல, அந்த ஆடியோவும் வச்சுங்க, பாட்டையும் புக்கில் இதையும் வச்சுங்க. அவங்க பாட ஓட விட்டுட்டு நம்மளும் கூடவே பாடினோம்னா வந்துடும். ஈஸி தான், அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. வேற யாராவது பாட விருப்பப்படுறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாடுங்க.
चतुर्विध श्री भगवत प्रसादो स्वाद्वानन्न नृत्तिवान् हरिभक्त संगान् दुद्वैव तृप्तिं भजत सदैव वन्दे गुरु श्री शरणरविन्दम् இந்த ரெண்டாவது லைன் வந்து ஸ்வாத்பன்ன திருப்தான், ஸ்வாத்பன்ன திருப்தான் அப்படின்னு நமக்கு 2-3 தடவை சொல்லி சொல்லி பாருங்க வந்துடும். ஸ்வாத்தன்ன திருப்தான் ஹரிபக்த சங்கான். स्वाद्वन्नभक्तान् हरिभक्त संगान्. हरे कृष्ण. பாதவன திருப்தான் திருப்தான் ஹரிபக்த சங்கான். நாளைக்கு எல்லாரும் 7:30 மணிக்கெல்லாம் ஜாயின் பண்ணி 6:30 மணிக்கெல்லாம் ஜாயின் பண்ணி என்ன பண்ணுங்க, இந்த பாட்டை சொல்லி கொடுத்தவர்கள் 4 ஸ்டான்ஸா பாடுங்க. அந்த 2 ஸ்லோகத்தை வாசிச்சு பார்த்துருங்க. இதெல்லாம் பிராக்டிஸ் முன்னாடியே பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஓகே தானா? கிளாஸ் முடிச்சிடலாமா? எண்ட் பண்ணிடலாமா? ओके. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லா பிரபு ஹரே மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே தன்யவாத். கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு ஹரே கிருஷ்ணா.